कृष्ण माता जी। हरे कृष्ण और निमिषम प्रभु। ओके ललिता माता जी வந்திருக்காங்களா? हरे कृष्ण माता जी நான் வந்தாச்சு. ஓ थैंक यू. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदीरयेत्. नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिकी. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनयशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूप्यस्य कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். நாம இன்னைக்கு 9வது அத்தியாயம், அதாவது ஒரு நிமிஷம், let me share the screen. பிரபுபாத பிரணத்தியோட நாம் இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். வித்யைகளிலே அரசனாக இருக்கக்கூடிய, அதாவது பகவத்கீதையில 9th அத்தியாயம் பகவான் மட்டும்தான் பேசுவார். இந்த அத்தியாயத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி. சோ வித்யைகளிலே அரசன் என்பது பக்தி இல்லையா? சோ அந்த பக்தியை பற்றி சொல்வதுதான் இந்த 9வது அத்தியாயம். எப்படியெல்லாம் நாம் பகவானுக்கு தொண்டு புரிய முடியும் என்பதை விளக்கக்கூடியதுதான் இந்த அத்தியாயம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரபுபாதருக்கு நம்மளுடைய வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நம்மளுடைய நமஸ்காரங்களை செய்து அவருடைய பிரணத்தியோட நாம் இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமின் விதி நாமினே. நம ஓம் விஷ்ணு பாதாய कृष्ण पृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् दिनामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Jaya Radha Govinda Radha Govinda Radhe, Jaya Radha Govinda Radha Govinda Radhe, Jaya Gauranitai, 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 Jaya Gauranitai, Jaya Gauranitai, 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 Jaya Gauranitai, Jaya Prabhupada, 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 Jaya Prabhupada, Jaya Prabhupada, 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 Jaya Prabhupada, Nityai Gaura Hari Bol, Hari Bol, Hari Bol, Nitya Gaura Hari Bol, Hari Bol, Hari Bol, Hari Bol, Nitya Gaura Hari Bol. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம் இன்னைக்கு ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம் அதை பத்தி நாம இன்னைக்கு படிக்க போறோம். ஸோ கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், மிக ரகசியம், குஹ்யதமம், அதை பற்றி படிக்க போறோம். ஆல்ரெடி உங்களுக்கு நான் குஹ்யம் என்றால் என்ன, குஹ்யதரம் என்றால் என்ன, குஹ்யதமம் என்றால் என்ன அப்படிங்கறத சொல்லியிருக்கேன். ஸோ மீண்டும் ஒரு முறை நான் அதை பத்தி இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். குஹ்யம் என்பது நம்ம ரகசிய அறிவு, ஜஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். அது இந்த ஆன்மாவும் உடலுக்கு சம்பந்தப்பட்டிருப்பதை பற்றி சொல்வதுதான் ஆன்மா என்ன, அதனுடைய இயல்புகள் என்ன, இந்த உடல் என்ன, ஸோ நாம எதனால ஐடென்டிஃபிகேஷன் ஆகிறோம், இந்த உடல் தான் எந்த பண்புகளால் ஆனது, ஆன்மீகம் அதாவது இந்த ஆத்மா எந்த பண்பால் ஆனது, ஸோ எத்தகைய தன்மை உடையது, இந்த உடலுக்கு என்ன தன்மை இருக்கு, இதை பற்றி எல்லாம் நம்ம சாங்கிய யோகத்துல 2வது மற்றும் 3வது அத்தியாயத்துல ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போறது குஹ்யதரம். ஸோ நாம் எல்லாம் பகவானிடத்திலும் தோன்றிய பின்ன பகுதிகள் என்பதை 7வது அத்தியாயத்திலேயே நாம பார்த்திருக்கோம் இல்லையா. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போறது இப்போ 9வது அத்தியாயத்துல மிக ரகசியம், எவ்வாறெல்லாம் நாம் பகவானுக்கு அதாவது சேவை புரிய முடியும் என்பதை பற்றி விளக்கிறது தான் நம்ம இந்த அத்தியாயத்துல காணப்போகின்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டீட்டிஸ்க்கு நம்மளுடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு நாம இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம, ராம ராம ஹரே ஹரே. ஸோ நாம அவர்களுடைய கருணையால் தான் நாம் இங்க உட்கார்ந்துருக்கோம். அதே மாதிரி பிரபுபாதருடைய அவர் எழுதியிருக்கக்கூடிய இந்த பகவத்கீதை உண்மை உருவல் அவர் எவ்வாறு எழுதி வச்சுட்டு போனாரோ, உள்ளதே உள்ளபடி உணர்ந்து எழுதிய அந்த ஆச்சாரியாருடைய அவருடைய வழி நடத்துதல்ல நம்மளுடைய இந்த பகவத்கீதையை நாம எடுத்துட்டு போகின்றோம். ஸோ அதனால அவருக்கும் நாம கண்டிப்பாக நமஸ்காரங்களை இந்த பிரபுபாத பிரணத்தி மூலமா அவருக்கு நம்மளுடைய நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு இப்ப நாம சூழ்நிலை பற்றி நம்ம பார்க்க போகின்றோம். ஸோ குய்யா, குய்யதமம், குய்யதரம், இது மூன்றையுமே நம்ம குய்யதரம் ஆல்ரெடி படிச்சாச்சு. இப்ப குய்யதமம் தான், அதாவது த மோஸ்ட் கான்பிடென்ஷியல், மிக மிக ரகசியமான அறிவை பற்றி நாம பார்க்க போகின்றோம். ஸோ 1 முதல் 6 அத்தியாயங்கள் வரைக்கும் பொருள் மற்றும் ஆத்மாவை பற்றி, அதாவது பொருள் உலகம், இந்த பௌதிக இயற்கை மற்றும் இந்த உடல், இந்த பொருள் உலகத்திற்கு சேர்ந்த பண்புகளால் ஆனதுதான் இந்த உடல் என்பதையும் ஆத்மாவை பற்றியும் அந்த ரகசிய அறிவை பற்றி நாம படிச்சோம். 7, 8 பக்தியை பற்றி படிச்சோம் இல்லையா, குய்யதரம். ஸோ நாம் எல்லாருமே பகவானுடைய பின்ன பகுதிகள், அவருக்கு நாம் எவ்வாறு பக்தி செலுத்த முடியும் என்பதையும் பற்றியும் நாம படிச்சோம்.
அடுத்து இப்போ கேவல பக்தி லாஸ்ட் ஸ்லோகம் ஆஃப் 8th சாப்டர் நம்ம படிச்சது வந்து சோ வெறுமனே அனன்ய பக்தியை மட்டும் செலுத்தினா போறோம் என்றுதான் பகவான் லாஸ்ட் ஸ்லோகத்துல சொல்றார். அதையே தான் நம்ம வந்து இப்போ முதன்மை ஸ்லோகமாக இங்க நம்ம பார்க்க போகின்றோம். கேவல பக்தியை பற்றி மிகவும் குய்யதமத்தை பற்றி நாம வந்து பார்க்க போகின்றோம். சோ இங்க கம்பீரமான அம்சத்தையும் ஒரு தூய பக்தரின் சிறப்பை வந்து விவரிக்கின்றது. சோ 8ஆம் அத்தியாயத்தினோட சுருக்கத்துல என்ன நம்ம பார்த்துக்கிறோம், கடைசியில வந்து அனன்ய பக்தியை பற்றி தான் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு தூய பக்தன் ஒளி, அதாவது ஞானிகள் மற்றும் யோகிகள் மற்றும் இருளின் கர்மிகள் பாதைகளை எப்படி விஞ்சுகிறான் என்பதை விளக்கி கிருஷ்ணர் 8ஆம் அத்தியாயத்தை முடித்தார் இல்லையா. கர்மஞான பாதைகளை எல்லாம் ஏற்றாலும் கர்மகாண்டா மோட்ல செய்தாலும் இறுதியில பக்தனுடைய நிலைதான் வந்து உயர்வானது என்பதை பற்றி பகவான் வந்து எடுத்துரைத்தார். அது நேற்றைய அத்தியாயத்துல பார்த்தோம். இன்னைக்கு இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், கிருஷ்ணர் ஒரு தூய பக்தராக அல்லது அனன்ய பக்தராக ஆவதற்கு கிருஷ்ணரிடம் நாம் திரும்பி செல்வதற்கு மிகவும் ரகசியமான அறிவை வந்து இந்த அத்தியாயத்துல வந்து தரப்போகிறார். இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி இந்த அத்தியாயத்துலன்னா எல்லா ஸ்லோகங்களுமே பகவான் ஒருத்தர் தான் சொல்லுவார். இந்த அத்தியாயத்துல அர்ஜுனனுடைய கேள்விகள் எதுவுமே இருக்காது. அவர் வந்து இந்த மிக ரகசிய அறிவை பற்றி, அதாவது நவவித பக்தி பற்றி எல்லாம் நம்ம இதுல படிக்க போகிறோம். கிருஷ்ணாவை பற்றி கேட்டல் தகுதி மற்றும் தகுதியற்ற ஆத்மா வித்யாவை பற்றி சிறப்பு. சோ அதாவது நம்ம இதை பத்தி நம்ம பார்க்கும்பொழுது அச்சிந்த பேத அபேத தத்துவம், அதாவது பொருள் உலகத்தினுடன் உறவு. நம்ம நேற்றைய அத்தியாயத்துல வந்து அருள் உலகம் எப்படிப்பட்ட தன்மை, அதே மாதிரி பொருள் உலகத்தினுடைய இயல்புகள் எல்லாம் என்ன, 14 லோகங்கள், மகத்தத்துவத்தால் 7 விதமான அந்த ஜடக்கட்டு, அந்த இதுல வந்து அந்த லேயர்ஸோட தான் அந்த அண்டம் வந்து கவர் பண்ணப்பட்டிருக்கின்றது. அதை தாண்டி விரஜாரவர், அதுக்கப்புறம் தான் பிரம்மஜோதி, அதுக்கப்புறம் தான் வைகுண்டங்கள், கோலோகம் எல்லாவற்றையுமே நாம பார்த்தோம் நேத்து. சோ நம்ம அவரை பற்றி கேட்கணும். ஃபர்ஸ்ட் நமக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் தகுதியே. ஸ்ரவணம் என்பது மிக முக்கியமானது. நவவித பக்தியை பற்றி எல்லாம் நாம் இதுல படிக்க போறோம். வழிபடுபவர்களும் மற்றும் வழிபடாதவர்களும், அதாவது நம்பிக்கையற்றவர்களுடைய நிலை எவ்வாறு இருக்கும், நம்பிக்கையோடு பக்தி செய்பவர்களுடைய நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இந்த சாப்டர்ல நம்ம படிக்க போறோம். கிருஷ்ணா வழிபாட்டினுடைய உச்ச பொருள், அதாவது ஹையஸ்ட் லெவல் என்ன என்பதை நாம பார்க்க போகிறோம். கிருஷ்ணரை நேரடியாக வழிபடுவதன் மகிமைகள், சோ அதை பற்றியான மகிமைகள். சோ பகவான் எல்லாம் எடுத்துக்கிறார். சோ நம்ம எதை கொடுத்தாலுமே எடுத்துக்க கூடியவர் தான் பகவான் இல்லையா. அதாவது நம்ம அன்போடையும் அதே மாதிரி பக்தியோடையும் நாம வந்து ஒரு பூ இலை எதை வைத்தாலுமே பகவான் ஸ்வீகரிக்கின்றார். சோ நாம் எதையெல்லாம் செய்கின்றோமோ அது அவருக்காகவே அர்ப்பணமாக செய்யணும். இத்தகைய வழிபாட்டு மகிமைகளை பற்றி எல்லாம் நாம இந்த அத்தியாயத்துல படிக்க போகிறோம். சோ 7ஆம் அத்தியாயத்திற்கும் 9வது அத்தியாயத்திற்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ன அப்படிங்கறது பார்க்கும் பொழுது 2 அத்தியாயங்களிலும் விவாதிக்கப்பட்ட சிந்தனை மற்றும் கருத்துக்களின் ஓட்டம் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஏனென்றால் அதுலயும் வந்து பக்தியை பற்றி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், இங்கேயும் அதே பத்தி தான் பேச போறோம். 9ஆம் முறை அவற்றை ஆழமான முறையில் இன்னும் டெப்தா, எவ்வாறு 3ஆம் அத்தியாயமும் 5ஆம் அத்தியாயமும் பாத்தீங்கன்னாக்கா ரிலேட்டடா இருக்கோ, இன்னும் டெப்தா படிக்கிறது வந்து 5ஆம் அத்தியாயம், 3ஆம் அத்தியாயம் மேலோட்டமாக அந்த கருத்துக்களை படிச்சோம். அதே மாதிரிதான் 7வது அத்தியாயத்துல நாம் என்ன பேசப்பட்டிருக்கின்றதோ, அதாவது பகவானிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஜட சக்திகள், இது எல்லாவற்றையுமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. சோ அதுல இருந்து இன்னும் எக்ஸ்டெண்டடா நாம வந்து இந்த இடத்துல அங்க நீரினுடைய சுவை இது எல்லாமே வந்து இதை பத்தி எல்லாம் நம்ம படிச்சோம். அதனுடைய இன்னும் எக்ஸ்டென்ஷனா இங்க வந்து நாம பார்க்க போறோம். அதாவது 7.1 மற்றும் 9.1 இது ரெண்டுமே 1 and 2 வந்து கிருஷ்ணரை பற்றிய கேள்வி பற்றி கேள்விப்பட்டது, அவரை பற்றி என்ன தெரிந்து கொண்டோம் என்பதை வினவுவதான் ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகம்ஸ். இங்கேயும் அதேதான். அதே மாதிரி 7.4 7 மற்றும் 12 பாத்தீங்கன்னாக்கா 9.4 10 வரைக்கும் அவருடைய வைபவங்களை பற்றி தெரிந்து கொள்ளும் சிலவற்றை. அங்கே நம்ம வந்து நீரினுடைய சுவை, சூரிய சந்திரர்களுடைய ஒளி இதெல்லாம் படிச்சோம். இங்கு அதனுடைய இன்னும் டெப்தா அவரை பற்றி நம்ம மனிதனில் இருக்கக்கூடிய ஆற்றல் எல்லாமே அவருடைய சொரூபம் என்பதை அங்கே படிச்சோம் சிலது. இப்ப இன்னும் அதுக்கு மேம்பட்டு நாம இங்க படிக்க போகின்றோம். அடுத்து 7.8 மற்றும் 19.19 வந்து இந்த உலகத்தில் கிருஷ்ணரின் எல்லா விரிவங்கங்கள். சோ மேல் உலகத்துல வந்து விலாச விரிவாக்கம், இங்க வந்து விராட் ரூபம் என்பதை நாம பார்க்க போகின்றோம். அடுத்து 7.20 23 என்ன படிச்சோமோ அதேதான். அதனுடைய எக்ஸ்டென்ஷன் வந்து 9.20 28 தெய்வ வழிபாடு மற்றும் கிருஷ்ண வழிபாடு. அதாவது அங்கே கூட இந்த அதாவது தேவர்களுடைய வழிபாடு, அதுக்கப்புறம் வந்து பகவானுடைய வழிபாடை பற்றி அங்கேயும் பேசணும். இன்னும் டெப்தா இங்க வந்து நாம பார்க்க போகின்றோம்.
7.24 26, அதுக்கப்புறம் 9.11 15 வரைக்குமே அதாவது பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பற்றி புரிந்து கொள்ளக்கிறது. அதாவது மாயாவாத பிலாசபி பத்தி நம்ம பார்க்க போறோம். இம்பர்சனல். ஸோ மாயாவாத அத்வைத பிலாசபியை வந்து தவறாக உணர்ந்தவர்கள் வந்து அவர்கள் எவ்வாறு அந்த செயல்களில் எல்லாம் ஈடுபட்டார்கள். சோ முதலில் அத்வைதத்தை வந்து எடுத்துரைத்தவர் சங்கராச்சாரியார். ஆனால் அவர் தவறாக எதுவும் எடுத்து உரைக்கவில்லை. அவர் எல்லாம் கரெக்டா தான் சொல்லிட்டு போயிருக்கார். கீத மகாத்மியத்துல கூட நமக்கு வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? ஆனா அதன் பின்னாடி ஃபாலோ பண்ணவங்க எல்லாருமே அதை தவறுதலாக உணர்ந்து செயல்பட்டதால் தான் இப்ப வந்து இவங்க எல்லாமே வந்து இது வந்து மாயாவாதர்கள் என்று சொல்ல வேண்டும். அதாவது மாயை, இந்த பிரபஞ்சமே மாயை என்று சொல்லப்படக்கூடியது. அதனால அவர்களுக்கு வந்து மாயாவாதம் என்று சொல்வார்கள். எஸ், ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத நவமோऽध्यायः. ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகः. ஸ்ரீ பகவானுவாச்ச இதம் து தே குஹ்யதமம் பிரவக்ஷ்யாம்யனுசூயவே ஞானம் விஞ்ஞான சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷ்யசே சுபாத். ஹரே கிருஷ்ணா. அதாவது நீ என் மீது பகவானை பற்றி தெரிந்து கொள்ளணும்னா நமக்கு 3 குவாலிட்டிஸ் வேணும். ஒன்று, நாம ஒரு பக்தராக இருக்க வேண்டும். அதே மாதிரி வந்து நம்ம அவருக்கு நண்பனோ ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும். இங்க அர்ஜுனனுக்கு வந்து பகவான் எதற்காக எடுத்துரைக்கின்றார்? அவன் வந்து நண்பனும் பக்தனும் கூட. அதோடு சேர்ந்து இன்னொரு இயல்பு என்னன்னாக்க பொறாமையற்றவன். அவன் யாரை பார்த்தும் பொறாமை கொள்பவன் அல்ல. நாத்திகர்கள் எல்லாமே கடவுளை பார்த்து பொறாமை கொள்பவர்கள். அவர்கள்தான் அனைத்திலுமே வந்து உயர்வானவர்கள் என்று சொல்பவர்கள். அதனால்தான் அவர்களுக்கு மேல யாருமே கிடையாதுங்கிற ஒரு அந்த அகம்பாவத்தை வெளிப்படுத்துபவர்கள். உண்மையிலே கடவுள் தான் எல்லாவற்றையுமே படைத்தார் இல்லையா? அந்த பரம்பொருளை தவிர வேறு யாருமே உயர்வானவர்கள் இல்லை. அவருக்கு கீழேதான் அனைத்தும் என்பதை நாம ஃபர்ஸ்ட் மனசுல வந்து திண்ணமாக அதை வந்து உறுதியோடு எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலைக்கு நாம செல்லணும். இனி என் மீது ஒருபொழுதும் பொறாமை கொள்ளாததால் இல்லையா? அதாவது எப்பொழுதுமே வந்து அர்ஜுனனுக்கு வந்து பகவான் மீது அன்பு இருந்ததை தவிர பொறாமை கொள்ளவில்லை. இந்த மிக ரகசிய அறிவையும் உணர்தலையும் நான் உனக்கு வழங்குகின்றேன். He will be have that. அந்த ரியலைசேஷன் வந்து பகவான் அனுபவத்தை வந்து வழங்குகிறார். பௌதீக வாழ்வின் துன்பங்களில் இருந்து நீங்கள் விடுபடுவது எப்படி என்பதை அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பௌதீக வாழ்க்கை இல்லையா, ஞானம் விஞ்ஞான சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷே அஷபாத். மோக்ஷம் அதாவது இந்த பௌதீக உலகத்திலிருந்து மோக்ஷம் அது எவ்வாறு நீ அடைய பெறுவாய் என்பதை பற்றி இன்னும் மேலும் எடுத்துரைக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இங்க வந்து எடுத்துரைக்கின்றார். எஸ், வாசிங்க மாதாஜி. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரமிதமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். எஸ், இந்த அறிவு கல்வியின் உயர்வானது. அதாவது பகவான் இப்ப எடுத்து உரைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பகவத்கீதை என்னும் ஞானம் நாம் எங்கேயாவது ஏட்டுக்கல்வியில படிச்சிருக்கோமா? கிடையவே கிடையாது. ஆத்மா என்று யாராவது நம்ம ரியலைசேஷன் பண்ணிருக்கோமா? நம்ம +2 டிகிரி எல்லாம் முடிச்சிருக்கோம். நம்ம அது வரைக்கும் கூட நமக்கு இந்த ஆத்மாவை பற்றி ஏதாவது தெரிஞ்சிருந்ததா? கிடையாது. நாம் எல்லாருமே பாடிலி ஐடென்டிபிகேஷன்ல தான் இருந்தோம் இல்லையா? அந்த மாதிரி மிக அறிவு, இந்த வித்தியைகளிலே அரசன் என்பது இந்த பகவான், அதாவது பகவத்கீதை மூலமாக நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஞானம்தான். அதாவது சாங்கிய யோகமும் அதுக்கப்புறம் பகவானை பற்றிய உணர்தல், இந்த ரியலைஸ்டு நாலேஜ், விஞ்ஞானமும் தான் வந்து அதாவது வித்தியைகளிலே அரசன் அப்படிங்கிறத பத்தி, அதாவது பகவானை பற்றி தெரிந்து கொள்வதே வந்து வித்தியைகளிலே இருக்கக்கூடிய அந்த ஹையஸ்ட் எஜுகேஷன் அதுதான் அப்படிங்கிறது வந்து இங்கே எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. எல்லா ரகசியங்களிலும் மிகவும் ரகசியமானது இதுதான். இது தூய்மையான அறிவாகும். அதாவது பியோர் நாலேஜ் அப்படின்னு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் அது உணர்தலின் மூலம் சுயத்தை பற்றி நேரடியாக உணர்வை தருவதால், உணர்தல் ரியலைசேஷன். நாம உணரும் பொழுது மட்டும்தான், சுயம் என்றால் இங்கே ஆத்மாவை குறிக்கின்றது. அந்த சுயத்தை பற்றிய நேரடி உணர்வை தருவதால் இது அறிவின் முழுமையாகும். அதாவது அப்சல்யூட் நாலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நித்தியமானது. பகவானிடத்திலிருந்து நாம தெரிந்து கொள்ளக்கூடிய அனைத்துமே வந்து நித்தியமானது. அது மகிழ்ச்சியுடன் செய்யப்படுகின்றது. நமக்கு எல்லாமே அதை தெரிந்து கொள்ளும் பொழுது மனநிறைவும் நமக்கு ஏற்படுகின்றது. பக்தி சேவையின் செயல்முறை, கிருஷ்ண உணர்வு அனைத்து கல்விக்கும் உயர்வான மற்றும் அனைத்து ரகசிய அறிவுக்கும் ராஜா அப்படின்னா கிங். அதாவது பக்தி சேவை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும், அந்த ஞானம் என்பது வித்தியைகளிலே அரசன்.
அடுத்து கிருஷ்ண உணர்வு என்பது, அதாவது கடவுள் உணர்வு நம்ம மனசுல வந்து அந்த ரியலைசேஷன் வருதுன்னா அதுவும் வந்து வித்தியைகளிலே அரசன். அனைத்து கல்விக்குமே அது உயர்வானது. இது மதத்தின் தூய்மையான வடிவம். மதம் என்றால் தர்மம் இல்லையா? அந்த தர்மம் என்றால் என்ன? ஒருவருக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை வந்து விளக்குறது தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த மதத்தினுடைய தூய்மையான வடிவம் எதுன்னா நாம் அன்றாடம் செய்யக்கூடிய பக்தி சேவை மற்றும் கடவுள் உணர்வு, நம்முடைய எல்லா கடமைகளையுமே வந்து செவ்வனே செய்து பகவானின் திரு பாதங்களில் சமர்ப்பித்தல், பலன்களை எதிர்பார்க்காமல், இப்படிப்பட்ட நிலை வந்து நமக்கு வந்து நம்ம வந்து பூர்ணத்துவம் அடையிறது. அதாவது நம்ம ஞானத்துல வந்து நம்மளால வந்து பூர்ணம் அடைய முடியும். சோ இந்த ஞானத்தை நாம் அபிவிருத்தி செய்து கொள்வதால் என்ன நடக்கும்? நாம வந்து நம்முடைய செயல்கள் அனைத்தையுமே வந்து தூய்மையோடு செய்ய, பியூரிஃபிகேஷன் இல்லையா? தூய்மையோடு அது சிரமமின்றி மகிழ்ச்சியுடனும் செயல்படுத்த முடியும். சோ பக்தி சேவை கண்டிப்பாக இந்த மனப்பக்குவத்தை கொடுக்கும். நம்ம பக்தி, அதாவது நமக்கு அதுல ஈடுபாடு கம்மியா இருந்தா கூட பக்திக்குன்னு நம்ம வந்து கடவுள் வழிபாடு என்று நாம் தொடங்கி விட்டால் அதுல வந்து முழுமையாக நம்ம எல்லாருமே லயித்து விடுவோம். அந்த ஞானத்தை புரிந்து கொண்டு செய்யும் பொழுது இன்னும் நாம வந்து பக்குவ நிலைக்கு செல்கின்றோம். எதற்கு வழிபாடு செய்கின்றோம், எந்த எந்த விதத்தில் நாம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அந்த பாதையை நாம வந்து ஏற்றுக்கொண்டோம் என்றால் கண்டிப்பாக நமக்கு மன நிறைவு, சந்தோஷம் எல்லாமே ஏற்படுகின்றது. எனவே அதை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால இந்த ஞானத்தை பெறுவதில் நாம நம்மளுடைய பிரயத்தனத்தை நாம கண்டிப்பாக எடுத்து செல்ல வேண்டும். நீங்கள் எதை விதைக்கின்றீர்களோ அதையே அறுவடை செய்வீங்கள் இல்லையா? இது கரெக்ட் தானே? கடலக்கா அந்த, அதாவது மனாவரி பயிர் மாதிரி நம்ம வந்து மழையே நம்பி இருக்கக்கூடிய பயிர்கள் எல்லாம் உண்டு. தானியங்கள் சிலது எல்லாமே சிறு தானியங்கள். அதையெல்லாம் நம்ம வந்து விதைக்கும் பொழுது அந்த விதையினுடைய குவாலிட்டிக்கு ஏற்றவாறு நமக்கு வந்து விளைச்சல் என்பது வருகின்றது. அதோட இந்த சுற்றுப்புற என்விரான்மெண்ட் இல்லையா? மழை அது கரெக்டா அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி மழை பெஞ்சதுனாக்கா கண்டிப்பா, ஃபார் எக்ஸாம்பிள் கடலைக்காய் இப்ப எல்லாருமே இந்த இனிமே ஒரு 1 or 2 monthsல அறுவடை என்பது வரும், வேர்க்கடலை இல்லையா? இந்த மழை என்பது கரெக்டான டைம்ல மாத்திரம் பெஞ்சு வெயிலும் வந்தாதான் அந்த கடலைக்காயும் வந்து நல்ல பெருசு பெருசா ஆகும். இல்லைன்னாக்கா அது எல்லாமே வந்து மெத்து மெத்துன்னு ஆயிட்டு அந்த அந்த என்ன ஸ்ட்ரென்த்தோட அந்த அந்த கிரவுண்ட்நட் வெளியில வரணுமோ அந்த இயல்புல வரவே வராது இல்லையா? சோ முற்பிறப்பு, புனிதமான செயல்கள், பாவச் செயல்கள். அதாவது நாம வந்து என்ன விதை விதைக்கின்றோம் என்பது நம்முடைய முந்தைய பிறவினுடைய கர்மங்கள் வந்து நிர்ணயிக்கின்றது இல்லையா? அப்ப நாம செய்த புண்ணிய காரியங்களும் அதே பாவ காரியங்களும் நமக்கு வந்து வழிவகுக்கின்றது. தற்போதைய சூழ்நிலை நாம வந்து மகிழ்ச்சி, துன்பம் இரண்டும் கலந்துதான் நாம வந்து, அதாவது சிலதெல்லாமே நாம இங்க அனுபவித்துக் கொண்டிருப்போம். அது வந்து போன ஜென்மங்களினுடைய கர்ம பலனுடைய விளைவுகளை தான் நாம இங்க வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். நிகழ்கால வாழ்க்கை, புனிதமான செயல்கள், பாவமான செயல்கள் மீண்டும் நாம செய்வோம். நமக்கு அறியாமல் செய்யறது வந்து பாவ செயல் கூட இருக்கும் இல்லையா? சோ தெரிஞ்சு நாம பாவ செயல்கள் செய்ய மாட்டோம். தெரியாமல் நாம தவறு இழைக்கும் போது அது பாவம் ஆகின்றது. சோ எதிர்கால சூழ்நிலைகளும் அதே மாதிரிதான் நமக்கு அமையும் இல்லையா? புனிதமான செயல்கள் செய்தால் மகிழ்ச்சி கிடைக்கும். பாவ காரியங்கள் செய்தால் துன்பங்களை தான் நாம் அனுபவிக்கணும். அப்படின்னா இந்த சக்கரம் என்பது நமக்கு வந்து சுத்திக்கிட்டே இருக்கும். சோ புண்ணிய காரியங்களை செய்பவர் பூர்வகால பாவ செயல்களால் துன்பங்களை அனுபவிக்கின்றனர். சோ போன ஜென்மத்துக்கு நம்ம கண்டிப்பா கிளியர் பண்ணணும் இல்லையா? புனித செயல்கள் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு மேல் உலகத்துல வந்து அதை அனுபவிச்சுட்டு வந்திருப்போம். பாவ செயல்களுக்கு மீண்டும் இங்க பிறவி எடுக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் இங்கேயே வந்து நமக்கு வந்து மகிழ்ச்சியான சில தருணங்கள் இருக்கும். துன்பம், இன்பம் கலந்ததுதான் இந்த வாழ்க்கை. எப்பவுமே நம்ம துன்பத்தையே அனுபவித்து இருக்க மாட்டோம். எப்பவுமே இன்பத்தையும் அனுபவிக்க மாட்டோம். இது எல்லாமே வந்து ஒரு சீசன் மாதிரிதான். எவ்வாறு வெயில் காலம் போய் மழைக்காலம், மழைக்காலம் போய் இலையுதிர் காலம், அதே மாதிரி வசந்த காலம் வருகின்றதோ அதே போலதான் சீதோஷ்ண சுக்க துக்கம் எல்லாவற்றுக்கேற்றவாறு நம்முடைய வாழ்நிலை என்பது அமைகின்றது. சோ அந்த கர்மங்களை வந்து நாம எவ்வாறு எடுத்து செல்கின்றோம் என்பதை இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நிகழ்கால வாழ்க்கை, புனிதமான செயல்கள், பாவ செயல்கள் இல்லையா? சோ புனிதமான செயல்கள் வந்து இப்ப நாங்க செய்யக்கூடிய செயல் எல்லாமே பிற்காலத்து நமக்கு நன்மைகளை வந்து வழங்கும். ஆனால் பாவ செயல் மட்டும்தான் நம்மளை திருப்பி இந்த இடத்துக்கு இங்க வந்து கொண்டு வந்து விடும். அதனாலதான் பாவங்களை செய்வதை நாம கண்டிப்பாக தவிர்க்கணும். சோ பக்தி மார்க்கத்தில் விசுவாசமாக இல்லாதவர்கள் எதிரிகளை வென்ற என்னை அடைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு பகவான். சோ இது 9.3 ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. அஸ்ரத்ததானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்மனி. மிருத்யு சம்சார வர்த்மினி, அதாவது பிறப்பு இறப்பு என்னும் அந்த அந்த சக்கரத்தில் அவர்கள் மீள முடியாமல் அவர்கள் தத்தளிப்பார்கள். மீண்டும் அவர்கள்
புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம். அதுல வந்து அதாவது பக்தி மார்க்கத்தில் விசுவாசமாக இல்லாதவர்கள், அந்த வார்த்தையை நம்ம கண்டிப்பா அண்டர்லைன் பண்ணிக்கணும். எல்லாருமே பக்தி செய்கின்றோம், பக்தி செய்யாதவர்கள் யாருமே கிடையாது. ஆனால் எத்தனை பேர் அதுல வந்து அதாவது பாத்தீங்கன்னா ஸ்ரத்தையோடையும் நம்பிக்கையோடும் செய்கின்றோம், அது ரொம்ப முக்கியம். 5 நிமிடம் கூட நம்ம வந்து ஸ்ரத்தையா பகவான் மீது அந்த அன்போடு நம்ம செய்யக்கூடிய அந்த வி ஷுட் லவ் காட். நம்ம வீட்ல இருக்கிறவங்கள மட்டும் நம்ம எப்பயுமே பிரேமையோட பார்க்கின்றோம் இல்லையா? நமக்கு இத்தனை வசதிகளை செய்து கொடுத்த அந்த பரம்பொருளை நாம வந்து எவ்வாறு சேவிக்க வேண்டும்? பேரன்போடு சேவிக்க வேண்டும். அவ்வாறு அந்த அன்போடு சேவிக்கும் பொழுது பகவானும் வந்து நமக்கு வந்து கருணை வழங்குகிறார். சோ நாமளும் இந்த பக்தி பாதையில முன்னேறதுக்கான மார்க்கமும் நமக்கு கிடைக்கின்றது. நம்பிக்கையற்றவர்கள் இந்த பக்தி சேவையை நிறைவேற்றவே முடியாது என்பதுதான் இந்த வசனத்தினுடைய பொருள். சோ நம்பிக்கை இல்லாம நானும் பக்தி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதோ ஒரு செயல்பாடில் ஈடுகொண்டிருந்தால் அந்த பக்தி முறை வந்து என்றுமே முன்னேற்றம் அடையாது. நம்பிக்கை என்பது பக்தர்களுடைய தொடர்புகளால் கொள்வதால் உண்டாகின்றது. சோ அதனால்தான் டிவோட்டி அசோசியேஷன், பிரசாதம் மற்றும் ஜபம் இந்த மூன்றையும் வந்து பிரபுபாதர் வந்து நமக்கு சொல்லிட்டு போயிருக்கார். நாம் இந்த 3 செயல்களில் நாம வந்து இருந்தால் டிவோட்டி அசோசியேஷன் எப்படி உங்களுக்கு கிடைக்கும்? பாகவதம் கேட்கறது, பகவத்கீதை வாசிக்கிறது, சோ இந்த மாதிரி வந்து ஹையர் ஸ்டடீஸ் எல்லாம் இதுல போறது, இந்த மாதிரி கண்டினியூவேஷன். அதனால டிவோட்டி அசோசியேஷன் கிடைக்கும். பிரசாதம் என்பது நம்ம வீட்டுல செய்யக்கூடிய, அதாவது எந்த வெஜிடேரியன் ஃபுட்டா இருந்தாலும் அதுல வந்து ஆனியனை, கார்லிக் ஆனியனை தவிர்த்து நாம செய்யக்கூடிய எந்த உணவையுமே பகவானுக்கு பழம் இதெல்லாம் வச்சு கூட நம்ம வந்து படைச்சிட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே அதை உபயோகப்படுத்தி வெளியில இருந்து வரவங்களுக்கும் அதையே வழங்கி நாம சாப்பிட்டோம் என்றால் ஃபர்ஸ்ட் பிரசாதம் தான் முக்கியம். சோ அந்த பிரசாதத்தை நாம ஸ்வீகரிக்கும் பொழுது நம்ம மனசுல வந்து உணவு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். வயிற்றுல வந்து ஒவ்வொரு விதமான உணவை நம்ம சாப்பிடும்போது அதற்கேற்றவாறு நமக்கு ஃபீலிங் வந்து கண்டிப்பா வருது இல்லையா? காரமான உணவு சாப்பிட்டா வயிறு எரிஞ்சுட்டே இருக்கும் இல்லையா? அதே மாதிரி கசப்பான உணவு சாப்பிட்டாலும் நமக்கு வந்து அந்த செரிமானம் ரொம்ப ஹார்டா இருக்கக்கூடிய உணவு வகைகளை சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து ஜீரண சக்தி கம்மியாகும். அதே மாதிரி வந்து ஸ்வீட் வந்து நமக்கு வந்து பிடிச்ச உணவு, அது நமக்கு ரொம்பவுமே அதையும் வந்து அளவோட தான் சாப்பிடணும். அளவுக்கு அதிகமா சாப்பிட்டா அதுவும் மந்தம் தான். சோ அளவும் மற்றும் எந்த விதத்துல எந்த விதமான உணவை நாம் உண்கின்றோமோ அதற்கேற்றவாறு. இப்போ நான்வெஜ் சாப்பிட்டோம்னா அது ஜீரணமே ஆகாது. அந்த குடல்ல போய் அது தங்கும், ஃபேட்டா கன்வெர்ட் ஆகும். இது எல்லாமே உண்டு. இது எல்லாமே சயின்ஸா நம்ம சொல்றோம். சோ நான்வெஜ் சாப்பிடுறது வந்து நம்ம வி ஆர் ஆல் வெஜிடேரியன்ஸ் தான். பிறப்பால் நாம் எந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் மனித உடல் அமைப்பு வந்து எவ்வாறு ஏற்றப்பட்டிருக்கிறது பகவான் படைப்பில் என்றால் நாம் எல்லாருமே வந்து வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிடறதுக்கு மட்டும்தான் இந்த உடலே வந்து இந்த உடல் அமைப்பே உள்ளது. ஆனால் நமக்கு தெரியாமல் நம்மளுடைய எவ்வளவோ மாற்றத்திற்கு பிறகு நாம வந்து நான்வெஜ் சாப்பிட்றதான அந்த இதுக்கு நம்ம சென்று இருக்கின்றோம். இது நம்ம தவறு கிடையாது. வழி வழியா நம்மளுடைய ஃபேமிலியில என்ன செய்துட்டு வந்தாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம். எதற்கு சாப்பிடுகின்றோம், எதற்கு சாப்பிடக்கூடாது, எதை சாப்பிட வேண்டும், எதை தவிர்க்கணும், இப்படிப்பட்ட ஞானம் எல்லாம் நமக்கு எடுத்து சொல்றவங்க யாரும் இருந்திருக்கவில்லை. ஆனால் பகவான் இங்க சொல்கின்றார், நாம் எதை செய்ய வேண்டுமோ அதை வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டும். எதை செய்யக்கூடாதோ அதை கண்டிப்பா செய்யக்கூடாது. அதுதான் பிரவிற்த்தி நிவிற்த்தி என்று பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல வரும். சோ செய்யத்தக்க செயல் எது, செய்யத்தகாத செயல் எது, அது எல்லாமே இருக்கு. சோ நம்பிக்கை என்பது பக்தர்களுடைய தொடர்பு கொள்ளாதால் உண்டாகின்றது. துரதிர்ஷ்டவசமாக மக்கள் பெரிய ஆளுமைகளிடமிருந்து வேத இலக்கியத்தின் அனைத்து ஆதாரங்களை கேட்ட பிறகும் இன்னும் கடவுள் நம்பிக்கை இல்லை. அவர்கள் தயங்கி இறைவனின் பக்தி தொண்டில் நிலைநிறுத்திக்க முடியாது. சோ ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இருக்கணும் நமக்கு. பக்தி பாதையில வரணும்னாக்கா கண்டிப்பா நம்பிக்கை என்பது அதுதான் ஆதாரமே. அது பூர்ணத்தினுடைய உண்மை அவர்தான், அந்த பரம்பொருள் தான் அனைத்திற்கும் மேம்பட்டவர் என்பதை வந்து உணரக்கூடிய அந்த தன்மைக்கு நம்ம வரணும்னா பேசிக்கலி நமக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கணும். அதே மாதிரி அந்த நம்பிக்கையும் நம்ம எடுத்துட்டு வரணும். அப்பதான் நம்மளால வந்து சரணாகதி அடையக்கூடிய மார்க்கத்திற்கு நம்மளால செல்ல முடியும். இல்லை என்றால் நம்ம வந்து 10ஓட 11 இந்த ப்ராசஸ வந்து புரிஞ்சுண்டு இதுல வந்து முழுமையே அடையாம எத்தனை ஆண்டுகள் நாம் இந்த பக்தி பாதையில இருந்தாலும் ஒரே நிலையில தான் இருக்கும், முன்னேற்றமே அடைய மாட்டோம். ஏனென்றால் நம்ம மனதளவில் இதில் மேல வந்து நம்ம லயித்து செய்யவில்லை அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றத்திற்கு நம்பிக்கை மிக முக்கியமான காரணமாகும். அதாவது நம்ம நம்பிக்கையற்ற ஸ்ரத்தை, இந்த ஸ்ரத்தை இல்லாம நம்ம எதையாவது செய்தோம்னா எதுவுமே வந்து முன்னாடி வராது.
உரைகளின் நடைமுறை பயன்பாடு. சோ முழுமையான உண்மையை பற்றி மிக நெருக்கமான அறிவை சரியாக கேட்பதன் மூலம் அடையாளம் இல்லையா? பொறாமை மற்றும் நம்பிக்கை. பொறாமையற்று நம்பிக்கையோடு நாம வந்து பகவானுடைய அந்த ரகசிய ஞானத்தை பற்றி நாம் பெற்றோம் என்றால் கண்டிப்பாக வாழ்க்கையில் நாம பக்தி பாதையில வந்து முன்னேற முடியும். இந்த அறிவை பெறுவதற்கான 2 தகுதிகள் உண்டு என்பதை வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒன்று வந்து அதாவது ஐஸ்வர்ய ஞானம், அந்த பகவத் ஞானத்தை பற்றி. சோ பொருள் உலகத்துடன் கிருஷ்ணரின் உறவு. சோ அவர் இந்த அண்டங்களை எல்லாம் படைத்தவர் அவர்தான் இல்லையா? அந்த பரம்பொருள் தான், எல்லாம் வல்ல இறைவன் தான் இந்த அனைத்து அண்டங்களையும் படைத்தார். அவரே ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளேயும் உட்புகுந்து 2வது புருஷ அவதாரமாக கர்ப்போதயா விஷ்ணுவாக இருக்கின்றார். அவருடைய நாபியில் தான் 14 லோகங்கள் இருக்கின்றன. அதற்கு மேலும் 3வது புருஷ அவதாரமாக ஷீரோத கஷாய விஷ்ணுவாக ஒவ்வொரு ஜீவனிலுமே பரமாத்மா ஸ்வரூபமாக உட்கார்ந்திருக்கார். இங்க இருக்கக்கூடிய இந்த 3 புருஷ அவதாரங்களுமே வந்து பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது. கிருஷ்ணர் தனது பௌதீக இது என்ன ஸ்லோகம் மாதாஜி? இது 9.4ல 9.10 வரை படிக்கணுமா? இல்ல இல்ல இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. 9.4 பின்னாடி இருக்கு மாதாஜி, சொல்றேன். பொருள் உலகத்தின் கருத்து. சோ கிருஷ்ணர் தனது பௌதீக சக்தியின் மூலமாக முழு பிரபஞ்சத்தை ஊடுருவி உருவாக்கி அழிக்கின்றார். இதுதான் வந்து படைக்கும் பொழுது படைக்கப்படுகின்றது, ரட்சிக்கப்படும் போது ரட்சிக்கப்படவும் செய்யப்படுகிறார். அதுக்கப்புறம் வந்து அழிவுறும் பொழுது எல்லாம் அழிந்து அவருக்குள்ளேயே சென்று அடங்குகின்றது. அவர் மிக உயர்ந்த உச்ச கட்டுப்பாட்டாளராக சுப்ரீம் கண்ட்ரோலர் அப்படின்னு சொல்றது. இருந்தாலும் பொருள் உலகம் சுதந்திரமாக நகர்கின்றது. கிருஷ்ணர் நடுநிலை மற்றும் தனிமையில் இருக்கின்றார். சுதந்திரமாக நகர்றது கிடையாது. இது ஐ திங்க் சம் மிஸ்டேக் இந்த இதுல வந்து டிரான்ஸ்லேஷன்ல. சோ பொருள் உலகம் வந்து அவரிடமிருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகளால் ஆனது. ஆனால் அந்த பொருள் உலகத்தையுமே வந்து கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் அந்த பரம்பொருள் தான். சோ இங்கே அவர் இந்த 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர் என்பதால் இங்கே நடக்கக்கூடிய செயல்களில் தான் ஈடுபட்டிருந்தாலுமே அவர் எந்த செயலிலுமே அவருடைய எந்த எதிர்பார்ப்புமே அவருக்கு கிடையாது. சோ எதிர்பார்ப்பற்ற நிலை நாம கூட அடைந்தால் நாம கூட இந்த இருமைகளிலிருந்து வெளியேற முடியும். சோ எப்பொழுது வரைக்குமே நமக்கு எதிர்பார்ப்பு இருக்கோ, எக்ஸ்பெக்டேஷன் இருக்கோ, ஆசை இருக்கோ, அது வரைக்குமே நாம பௌதீக பந்தத்துல வந்து கட்டுண்டவர்களாகத்தான் இருப்போம். எஸ், 9.4 வாசிங்க மாதாஜி. மையா ததமிதம் சர்வம் ஜகத்தவத் யுக்த மூர்த்தினா மஸ்தானி சர்வபூதானி நசாகம் தேஷ்வஸ்திதஹ. அதாவது நான் எனது தோன்றாத உருவின் மூலம், அதாவது பகவான் 2 ரூபத்தில் இருக்கின்றார். ஒன்று ஆற்றல், எல்லாம் வல்ல இறைவன் எல்லா இடங்களிலுமே நீக்கமர நிறைந்திருக்கின்றார் ஆற்றல் ரூபத்திலும் இருக்கின்றார் என்று சில இடங்கள் அவர் அதையும் ஊர்ஜிதப்படுத்தி கொண்டே வருகின்றார். 2.14 ஸ்லோகம், அதே 1.13 or 1 ஸ்லோகம் இருக்கு. மற்றும் இந்த 8வது அத்தியாயத்திலையும் நம்ம பார்த்தோம், 10வது அத்தியாயத்திலையும் சொல்வார். சோ ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து தனக்கு ரூபம் உண்டு என்பதை, நித்திய ரூபம் உண்டு என்பதை வந்து சொல்வார். நேத்து கூட நம்ம பார்த்து கவிம் புராணம் அது படிச்சோம் இல்லையா? அந்த கவிம் புராணத்திலேயும் வந்து அவருக்கு ரூபம் உண்டு என்பதை படிச்சோம். சோ இந்த அகிலம் முழுவதுமே பரவி உள்ளேன்னு சொல்லிட்டார். அந்த எனர்ஜி ஆற்றல், அந்த ஆற்றல் நிலையில் வந்து இந்த பிரபஞ்சத்தில் எல்லாம் வியாபித்துள்ளார். எல்லையற்ற அவர் வந்து எல்லா ஜீவன்களுமே அவருக்குள் இருக்கின்றது. அதாவது விராட் சொரூபத்துல அனைத்துமே இருக்கு. ஜடம் சேத்தனம் எல்லாமே அவர்ல தான் இருக்கு. ஆனால் அவர்களில் நான் இல்லைன்னு சொல்லிட்டார். அப்படின்னா பகவான் வந்து யோக மாயையால் மறைக்கப்பட்டிருக்கின்றார். யாரெல்லாம் பக்தியற்ற நிலையில் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு எப்பொழுதுமே கடவுள் தோன்றுவதே கிடையாது. சோ அவர்களுக்கு எல்லாமே யோக மாயையால் மறைக்கப்பட்டிருக்கின்றார். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. 9.5. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லலிதகண்ணன் மாதாஜி. ஜெயலட்சுமி மாதாஜி இருக்கீங்களா நீங்க? நான் இருக்கேன். வாசிங்க மாதாஜி. 9.5 இல்லையா? ஆமா, 9.5 and 6 ரெண்டுமே வாசிச்சேன். பூதானி பஷ்யமே யோகமைஸ்வரம் பூத பிருன்னச பூதஸ்தோ மமாத்மா பூத பாவனஹ. எஸ், 6 படிக்கணுமா? ஆமா, படிச்சிருங்க மாதாஜி. யதாகாசஸ்திதோ நித்யம் வாயு சர்வத்ர கோமஹான் ததா சர்வாணி பூதானி மஸ்தானீத்யுபதாரய. ஹரே கிருஷ்ணா. பகவானுடைய சுயம்தான் அனைத்திற்குமே ஆதாரம் இல்லையா?
சோ பார்க்கடலை கடையும் பொழுது அங்கே கூர்ம அவதாரமாக வந்து ஒரு அச்சாணியாக வந்து நின்றார் இல்லையா? சோ மந்தார மலையை வந்து அதாவது ஒரு இது ஆக்சிஸா யூஸ் பண்ணி வந்து அந்த இடத்துல வந்து அந்த ஆஹ் அமிர்தத்தை வந்து கடைந்தார்கள். சோ அதற்கும் வந்து பேலன்ஸ்டா இந்த பிரபஞ்சம் வந்து அமையணும்னும் பொழுது சோ அதற்கு வந்து கூர்ம அவதாரம் எடுத்து பகவான் வந்து அந்த அச்சாணியாக இருந்தார். சோ எல்லாமே இன்னும் என் சுயமே படைப்பின் ஆதாரமாக இருக்கின்றது. அவருடைய சுயம் இந்த பிரபஞ்சம் வந்து விராட் ரூபத்தினுடைய அம்சம். அதுதான் வந்து ஆதி தெய்வம் என்று நாம நேத்து படிச்சோம் இல்லையா? இந்த விராட் ரூபத்துல இந்த பிரபஞ்சம் இருக்கக்கூடிய எல்லாமே 14 லோகங்கள் வந்து எல்லாம் அவருக்குள்ளேயே அடக்கம். அதில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாமே அடக்கம். சோ இன்னும் சிருஷ்டியின் அனைத்தும் என்னில் தங்குவதில்லை. இதோ எனது மாயை செழுமையை பார். எல்லா உயிரினங்களையும் நான் பராமரிப்பவனாக இருந்தாலும் எல்லா இடங்களில் நான் இருந்தாலும் இன்னும் என் சுயமே படைப்பின் ஆதாரமாக இருக்கின்றது. சோ இந்த அவருடைய நாபில் இருந்துதான் இந்த தாமரையனுடைய தண்டுல தான் 14 லோகங்கள் இருக்கின்றது என்பதை பார்க்கும். எட் எவ்ரிதிங் கிரியேட்டட் டஸ் நாட் ரெஸ்ட் இன் மீ. அதாவது அவருக்குள்ளே இல்லை, அவர்தான் எல்லாவற்றையுமே தாங்கி கொண்டிருக்கின்றார். சோ அவருடைய அந்த யோக மாயையை நாம பார்க்க வேண்டும். தோ ஐ எம் த மெயின்டெனர் ஆஃப் ஆல் லிவிங் என்டிட்டிஸ். அதாவது எல்லா உயிர்வாழிகளையும் ரட்சிக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் எல்லா இடங்களில் நான் பரவி இருந்தாலும் ஐ எம் நாட் த பார்ட் ஆஃப் திஸ். இந்த பௌதிக இயற்கையின் ஒரு பகுதி அல்ல. அனைத்தும் அவர் படைத்தவர். இந்த பௌதிக இயற்கைக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தம் இல்லாமல், ஏனென்றால் பௌதீக பண்புகளால் தான் வந்து இது படைக்கப்பட்டது. சோ பஞ்சமகாபூதங்கள், அகங்காரம் மற்றும் அதாவது மனம், இந்த மாதிரியான இயல்புகளால வந்து இந்த பௌதீக இயற்கை என்பது படைக்கப்பட்டது. சோ ஃபார் மை செல்ஃப் இஸ் த வெரி சோர்ஸ் ஆஃப் கிரியேஷன். அதாவது பகவான் தான் இந்த சிருஷ்டிக்கே மூல காரணம் என்பது. அதாவது காரணோதயாக விஷ்ணு வந்து அண்டங்களை எல்லாம் படைத்தவர் அவர்தான் இல்லையா? அவருடைய சுவாசம் வந்து பிரம்ம ஜோதியில் கலக்கும் பொழுது அந்த அண்டங்கள் எல்லாம் படைக்கப்படுகின்றன. அண்டர்ஸ்டாண்ட் தட் திஸ் மைட்டி விண்ட். அதாவது எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாயத்தில் உள்ளதோ அதே போல படைக்கப்பட்டவை அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ளதை அறிவாயாக. சோ அவரிடமிருந்து எல்லாம் பிரிந்து வந்துதான் இதெல்லாம் படைக்கப்பட்டது அவரால். ஆனால் அனைத்தும் அவருக்குள்ளேயே அடங்கும் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ எங்கும் காற்று வந்து வீசின்னு இருக்கு. ஆனா காற்றை நம்மளால பார்க்க முடியறதா? முடிவது கிடையாது. ஆனால் ஆகாயத்துல எல்லா இடங்களிலுமே காற்று இருக்கின்றது. இங்க இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. அது போலதான் படைக்கப்பட்டவை அனைத்துமே பகவானுடைய அந்த விராட் ரூபத்தில் உண்டு என்பதை நீ அறிவாயாக அப்படிங்கிறது வந்து இங்கே எடுத்துரைக்கின்றார். எஸ், 7th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. லலிதா. சர்வபூதானி கௌந்தேய பிரகிருதிம் யாந்தி மாமிகாம் கல்பக்ஷயே புனஸ்தானி கல்பாதௌ விசுஜாம்யஹம். எஸ், அதாவது கல்பத்தின் முடிவில் ஜடத்தோற்றம் முழுவதும் எனது இயற்கையில் நுழைகின்றன. அதாவது அவருக்குள்ளே நுழைகின்றன. அடுத்த கல்பம் ஆரம்பத்தில் பாத்தீங்கன்னா எனது சக்தியின் மூலம் நானே அவற்றை மீண்டும் படைக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு அண்டங்கள் எல்லாமே படைக்கிறது. அதாவது முந்தநேத்து பார்த்தோம் இல்லையா? நூலில் எவ்வாறு முத்துக்கள் கோர்க்கப்பட்டிருப்பது போல அனைத்தும் அவர்தான் தாங்கின்னு இருக்காருண்டு. சோ ஒவ்வொரு அண்டங்கள் எல்லாம் படைப்பது அவர்தான். காரணோதயா விஷ்ணு அந்த காரணக்கடலில் படுத்துக்கொண்டு அவருடைய சுவாசம் மற்றும் உடல் நாளங்களிலிருந்து வந்து இந்த அண்டங்களை எல்லாம் படைக்கின்றார். ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளேயும் வந்து கர்ப்போதகம் என்னும் அந்த கடலில் வந்து கர்ப்போத கஷாய் விஷ்ணு படுத்துண்டு அவருடைய நாபியில் வந்து 14 லோகங்கள் வந்து படைக்கப்படுகின்றன. இவற்றையெல்லாம் அழிவுறும் பொழுது கல்பம், அதாவது பிரம்மாவுடைய பகல் வரும்பொழுது வந்து படைக்கும் தொழில் ஏற்படுகின்றது. அவருடைய இரவு வரும்பொழுது எல்லாம் அழியக்கூடிய அந்த அந்த நிலை வந்து ஏற்படுகின்றது. எஸ், அடுத்த ஸ்லோகம் 9.8 வாசிங்க மாதாஜி. பிரபஞ்ச தோற்றம் பிரகிருதிம் ஸ்வாமஷ்டப்ய விசுஜாமி புனః புனః பூத கிராமமிமம் கிருஷ்ணம் அவசம் பிரகிருதேர்வசாத். புன மீண்டும் மீண்டும். அதாவது இந்த பிரகிருத்தினுடைய காலமும் நித்தியமானது. அந்த காலத்தினுடைய சொரூபமும் பகவான் தான். கால ரூபத்தை பற்றி நம்ம விஸ்வரூப தரிசனத்துல வரும்போது பார்ப்போம். சோ இந்த பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டதுன்னு சொல்லிட்டார். ஏனென்றால் அவர்தான் படைத்தார். இப்ப நம்ம கூட நம்ம பிள்ளைகள் வந்து நமக்கு கீழ்ப்பட்டவர்கள் தான் இல்லையா? சோ அவர்கள் நம்முடைய வார்த்தைகளை கேட்டு அவர்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்கிறார்கள்.
அதே மாதிரிதான் படைத்ததே இறைவன் தான். சோ இவை எல்லாம் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது அனைத்தும் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய விருப்பப்படி அக்கார்டிங் டு த சுப்ரீம் காட்ஸ் வில் அது பிரகாரம் படைக்கப்படுகின்றது, ரட்சிக்கப்படுகின்றது, மீண்டும் அழிக்கப்படுகின்றது. இந்த இது வந்து மீண்டும் மீண்டும் நடந்துட்டே இருக்கு. ஏனென்றால் காலத்திற்கேற்றவாறு இதெல்லாம் நடக்கின்றது. சோ பிரம்மாவுடைய ஆயுட்காலம் 100 ஆண்டுகள். அதுல 50 இயர்ஸ் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு இல்லையா? இன்னும் 50 இயர்ஸ் இருக்கு. அவருக்கு வந்து டே டைம் வரும்போதெல்லாம் இந்த படைக்கும் தொழில் வந்து செகண்டரி கிரியேஷன்ஸ் எல்லாம் அவர் செய்யறார். அது இரவு வரும்பொழுது எல்லாம் வந்து அதாவது அழிவிடக்கூடிய அந்த நிலைக்கு வருகின்றது. சோ பார்ஷியல் டிவஸ்டேஷன் சொல்லுவாங்க. அங்கங்க அழிவு ஏற்படும், சிலதெல்லாம் அழியும், சிலதெல்லாம் இருக்கும். ஆனா மகாபிரளயம் வர்றது வந்து அந்த என்டையர் இது வரும் முடியும் போது, யுகங்கள் முடியும் பொழுது, அதாவது 4 யுகங்களும் முடியும் பொழுது அப்பொழுது அந்த மகாபிரளயம் என்பது ஏற்படும். அதாவது ஒரு திவ்ய யுகத்தின் போது. தனஞ்சயனே அடுத்து 9th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. न च मां तानि कर्माणि निबध्नन्ति धनञ्जय उदासीनवदासीनम् असक्तं तेषु कर्मसु. எஸ், இருந்தாலுமே இத்தகைய செயல்களில் அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் இத்தனை செயல்களுமே நடந்து கொண்டிருந்தாலும் அவை எதுவுமே பகவானை வந்து பந்தப்படுத்துவதும் கிடையாது. பந்தப்பட்டாதான் அது வந்து பாதிப்புக்கே நம்ம பத்தி யோசிக்கணும் இல்லையா? இஸ் நாட் பவுண்ட் டு ஆல் தீஸ் சேஞ்சஸ் இல்லையா? நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதீக செயல்களிலிருந்து எப்பொழுதுமே விலகி இருக்கின்றேன். எஸ், ஒரு ஞானி யோகி கூட பௌதீக செயல்களிலிருந்து விலகி இருந்தா மட்டும்தான் அவர் வந்து ஒரு உன்னத நிலையை, விடுதலை அடைந்த தன்மையை அடைகிறார்கள் என்று நாம படிச்சுட்டே வரோம். அதே மாதிரிதான் பகவான் வந்து படைக்கும் பொழுது படைக்கக்கூடிய வல்லமை புரிந்திய அவர் இந்த பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதனால்தான் இந்த பிரபஞ்சத்தோட அவருக்கு சம்பந்தம் அற்ற நிலையை வந்து நாம வந்து இந்த ஸ்லோகத்திலிருந்து தெரிந்து கொள்கின்றோம். எஸ், 10th ஸ்லோகம் வாசிங்க மாதா. मयाध्यक्षेण प्रकृतिः सूयते सचराचरं हेतुनानेन कौन्तेय जगद्विपरिवर्तते. எஸ், அதாவது இந்த ஜட இயற்கை எனது வழிகாட்டுதலின் கீழ் செயல்படுகின்றது. சோ இஸ் த கைடர். அவர் தான் கைட் பண்றார், இப்படிதான் நடக்கணும்ன்றது. காலத்தின் கட்டாயம் எல்லாம் எப்படி வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றதோ அதற்கேற்றவாறு எல்லா செயல்பாடுகளுமே நடக்கும். மேலும் அது அசையும் மற்றும் அசையாத அனைத்து உயிரினங்களையும் உருவாக்கின்றது. அசையாத உயிரினங்கள் வந்து மரம், செடி, கொடிகள். அசையக்கூடியது நாம, விலங்குகள், ஈவன் வைரஸ் எல்லாமே. சோ அதன் விதியால் அதாவது பிரம்மா முதற்கொண்டு சிறு எறும்பு வரைக்குமே சோ எல்லாமே எல்லாருடைய ஹிருதயங்களுமே பரமாத்மா இருக்கின்றார் இல்லையா? அதனால்தான் எந்த ஜீவராசி எறும்பு கூட நம்ம வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு துன்பத்தை நம்ம விளைவிக்க கூடாது. சோ ஒரு ஜீவராசி வந்து நமக்கு துன்புறுத்தும் பொழுது மட்டும்தான் நம்ம தற்பாதுகாப்புக தான் நம்ம வந்து எதையாவது செய்யணுமே ஒழிய அதை தவிர்த்து நம்ம வந்து அவங்கள போயிட்டு நம்ம வந்து தானாக வந்து அதை வந்து கிளியர் பண்ணணும்னு நினைச்சுட்டு அந்த மாதிரி செயல்களில் அதற்கும் வாழ்வதற்கு சுதந்திரம் உண்டு இல்லையா? இங்கு 84 லட்சம் உயிர் வாழிகள் இந்த பிரபஞ்சத்துல இருக்கு. அவரவர்களுக்கு வாழக்கூடிய சுதந்திரம் என்று வழங்கப்பட்டிருக்கும் பொழுது அந்த சுதந்திரத்துல போய் நாம வந்து என்னைக்குமே மூக்க நுழைக்க கூடாது. ஆனால் இப்ப பாம்பு நம்மளை கடிக்க வருதுன்னா அதுக்காக அதை நம்ம விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? சோ அப்ப பாம்பு கண்டிப்பா அதை நம்ம கொல்லலைன்னா அது நம்மளை கொன்னுடும். சோ தற்பாதுகாப்புக்கு செய்யக்கூடிய செயல் அடுத்தவர்கள் நம்மளுக்கு இது செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த செயலில் நாம தற்காத்து கொள்ள வேண்டும். அது அந்த நிலை டிசிஷன் வேறு. ஆனால் நம்ம வந்து தானாக சென்று ஒரு உயிர் வாழியை வந்து நாம துன்புறுத்த கூடாது. சோ மீண்டும் மீண்டும் இந்த இந்த இது வந்து படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. எஸ், 11, 12, 13, 14, 15 இது எல்லாத்தையும் வாசிச்சிருங்க. 15 வரை வாசிருங்க. 9, 11. ஓகே. अवजानन्ति मां मूढा मानुषीं तनुमाश्रितं परं भावमजानन्तो मम भूतमहेश्वरं मोगाशा मोगकर्माणो मोगज्ञाना विचेतसः राक्षसीमासुरीं चैव प्रकृतिं मोहिनीं सिताः महात्मानस्तु मां पार्थ दैवीं प्रकृतिमाश्रिताः भजन्त्यन्यमनसो ज्ञात्वा भूतादिमव्ययम् सततं कीर्तयन्तो मां यतन्तश्च दृढव्रताः नमस्यन्तश्च मां भक्त्या नित्ययुक्ता उपासते ज्ञानयज्ञेन चाप्यन्ये यजन्तो मामुपासते एकत्वेन पृथक्त्वेन बहुधा विश्वतो मुखम्. हरे कृष्णा. 3 நிலைகளை பற்றி படிக்க போறோம் 15th ஸ்லோகத்துல. சோ முதல்ல 11வது ஸ்லோகத்துல வந்து என்ன சொல்ல வருகிறார் பகவான்? அதாவது பகவான் இந்த பிரபஞ்சத்துல வந்து
அதாவது மனித ரூபத்தில் வந்து ஏற்று வரும் பொழுது அவரை வந்து அஞ்ஞானத்தில் இருப்பவர்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து ஏளனம் செய்வார்கள் இல்லையா? அவர்களுடைய உண்மை நிலையை அவர்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கிடையாது. ஆனால் சத்துவகுணத்தில் இருப்பவர்களுக்கு அதை கண்டிப்பாக உணர முடியும். நான் மனித உருவில் இறங்கி வரும் பொழுது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கிறார்கள். என்னுடைய ஆழ்நிலை இயல்பை, அதாவது டிரான்சிடென்டல் நேச்சர் இல்லையா? சோ எல்லாவற்றின் மீதான என் மேலான ஆதிக்கத்தை அவர்கள் அறிவது கிடையாது. சோ அனைத்தையும் ஆள்பவர் அந்த பரம்பொருள் தான். நம்ம எல்லாருமே ஆண்டு கொண்டிருப்பவரும் அவர்தான். இந்த ஞானத்தை வந்து அஞ்ஞானத்தில் இருப்பவர்களுக்கு விளங்குறது கிடையாது. அதனால பகவானை வந்து ஏளனம் செய்வார்கள் அத்தகையோர் என்பதை இந்த 11வது ஸ்லோகத்துல வந்து விளக்கியிருக்கிறார். இவ்வாறு குழப்பம் அடைந்தவர்கள் பேய் மற்றும் நாத்திக கருத்துக்களால் ஈர்க்கப்படுகிறார்கள். அந்த ஏமாற்றப்பட்ட நிலையில் அவர்களின் விடுதலைக்கான நம்பிக்கைகள் கண்டிப்பா நாம வந்து நாத்திக தன்மையில போனா விடுதலை என்பது கிடையாது. நம்ம மேலும் மேலும் இருக்கக்கூடிய அந்த கட்டுண்ட நிலைக்கு மீண்டும் மனிதனாக பிறப்போமா என்பதே அது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். அடுத்த ஜென்மம் விலங்காகவோ இல்ல வந்து கீழ் உலகங்களுக்கோ இல்ல நரக உலகங்களுக்கோ நாம தள்ளப்பட்டு விடுவோம். அவர்களின் விடுதலைக்கான நம்பிக்கைகள், அதாவது லிபரேஷன் இல்லையா? அவர்களின் பலனளிக்கும் செயல்பாடுகள், அதாவது எப்பவுமே வந்து பலநோக்கு செயல்களில் ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ் மற்றும் அவர்களின் அறிவு கலாச்சாரமும், அதாவது ஸ்பெகுலேஷன் தான், அனைத்துமே தோற்கடிக்கப்படுகின்றன. அவர்களுக்கு ஞானம் வந்து அபிவிருத்தி ஆனாலும் அதை நன்மையான முறையில் அவர்கள் பயன்படுத்தி கொள்ள மாட்டார்கள் இல்லையா? வெறுமனே வந்து வறண்ட தத்துவங்களாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்தில் பிறவி எடுக்கிறது மனித இனமாகவே இருக்காது. மகாத்மாக்கள், ஆனால் அதை மீறி மாயை இல்லாதவர்கள், பெரிய ஆத்மாக்கள் தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். பகவானுடைய அவருடைய பாதுகாப்பில் இருப்பவர்கள் வந்து மகாத்மாக்கள். அவர்கள் பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட்டிருக்கின்றனர். ஏனென்றால் அவர்கள் என்னை முழுமுதற் கடவுளின் பரம புருஷனாகவும் அசல் மற்றும் விவரிக்க முடியாததாகவும் அறிந்திருக்கிறார்கள். அதாவது உண்மை, இங்க அசல் என்பது உண்மை. டிரான்ஸ்லேஷன்ல வந்து சில வார்த்தைகள் வந்து டைரக்டா கூகுள் சர்ச் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. சோ தவறுக்காக மன்னிக்கவும். சோ இங்க வந்து அவர் விவரிக்க முடியாதவர்களாக, எதையுமே பகவானை வந்து முழுமையாக நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் நமக்கு எல்லாமே குறையுடைய புலன்கள். சோ நம்ம காதால எல்லாவற்றையுமே கேட்க முடியுமா? ஒரு 20, அதாவது அந்த ஃப்ரீக்வன்சின்னு இருக்கு, அந்த வைப்ரேஷன்ஸ் சொல்லுவாங்க, சவுண்ட் வைப்ரேஷன் 20 ஹெர்ட்ஸ்ல இருந்து 20 கிலோ ஹெர்ட்ஸ் உள்ளதான் நம்மளால கேட்கும் தன்மை உண்டு. ரொம்ப லோவா இருக்கக்கூடிய அந்த 20 ஹெர்ட்ஸ்ல இருக்கிறது கூட நம்மளால கேட்க முடியாது. 20 கிலோ ஹெர்ட்ஸ்க்கு மேல போனாலும் நம்மளால இந்த காதுக்கு எதுவுமே கேட்காது. அந்த மாதிரி குறையுடைய புலன்களால கண்ணு கூட நம்ம ஒரு பர்டிகுலர் ஆம்ஸ்ட்ராங் டிஸ்டன்ஸ் தான் நம்மளால பார்க்க முடியும். அதற்கு மேல போனா நம்மளால பார்க்க முடியுமா? முடியாது. பிசிக்கலாவும் நமக்கு ப்ராப்ளம் இருக்கு. அதே மாதிரி இந்த ஞானத்திலயும் நமக்கு வந்து ப்ராப்ளம் இருக்கு இல்லையா? பகவானை முழுமையாக நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட்டுள்ளனர். ஏனென்றால் அவர்கள் என்னை பற்றிய முழு அறிவு, அதாவது கடவுளின் பரம புருஷராகவும் அவர்தான் அது உண்மையானவராகவும் விவரிக்க அவங்களால முடியாதவராகவும் அறிந்திருக்கின்றார்கள். பகவானை நம்மளால முழுமையாக விவரிக்க முடியாது. ஏதோ கொஞ்சமாதான். ஆச்சாரியார்கள் அவங்க எல்லாருமே தூய பக்தர்கள். அவர்கள் என்ன உணர்ந்தார்களோ அது மட்டும்தான் அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. எல்லாவற்றையுமே உணர்ந்ததாக யாரும் இந்த பிரபஞ்சத்தில் இல்லை. பகவானை பற்றி அனைத்துமே அறிந்தவர் இந்த பிரபஞ்சத்தில் யாருமே கிடையாது. ஆனால் பக்தனால ஓரளவுக்கு பகவானை வந்து நன்னா புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி எப்பொழுது என் மகிமைகளை உச்சரித்து மிகுந்த உறுதியுடன் முயற்சி செய்து என் முன் பணிந்து இந்த பெரிய ஆத்மாக்கள் என்னை எப்பொழுதும் பக்தியுடன் வணங்குகிறார்கள். அதாவது ஆச்சாரியார், குரு இவங்க எல்லாருமே வந்து பகவானுக்கு சமர்ப்பித்து பகவானுக்கு தொண்டு செய்து அவர்கள் வந்து எப்பொழுதுமே பகவானை வந்து வணங்குகிறார்கள். இவ்வாறு அதாவது பாத்தீங்கன்னாக்கா மற்ற வழிபாட்டாளர்களை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர்கள் அதாவது பாத்தீங்கன்னா பேய் பிசாசுகளை வணங்குபவரும், இந்த பிளாக் மேஜிக் எல்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்க இந்த மாதிரியான இதுதான் இருக்கிறது. கருத்துக்களும் நாத்திக கருத்துக்கள், இவங்களுக்கு சாமியே இருக்காது. சாமியா எங்க இருக்கார், அதாவது பிரத்யக்ஷ பிரமாணம், கண்ணால மட்டும் தான் பார்த்தாதான் நான் ஒத்துக்குவேன் அப்படிங்கிற ஒரு இது. எல்லாரையும் கடவுளை காண்பதற்கு நம்ம கண் இருக்கா, அந்த மாதிரி அத்தகைய கண் இருக்கான்றது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நம்மள நாமே கொஸ்டின் பண்ணிக்கிறோம். இந்த ஊனக்கண்களால் நம்மளால பகவானை பார்க்க முடியாது. அதற்கு பக்குவமான மனசு, ஆத்மா சுத்திகரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்பொழுது இந்த தெய்வீகமான கண்களை வந்து பகவானை வழங்குகின்றார் அவரை பார்ப்பதற்கு. இந்த தகுதிகள் எல்லாம் நமக்கு இருக்கான்றத ஃபர்ஸ்ட் நம்ம ஆராயது கிடையாது. கடவுள் இருக்காரா, எங்க இருக்கார் காட்டு அப்படின்னு நம்ம அந்த கொஸ்டினை நம்ம கேட்போம். எல்லாமே பிரத்யக்ஷ பிரமாணம், எல்லாம் கண்ணால் பார்ப்பதை மட்டுமே நம்பக்கூடிய அந்த
நல்நிலை. அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள் வந்து பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகியவை அனைத்துமே தோல்வி அடைந்து விடுகின்றன. அதாவது பேசிக்கலி நாத்திகவாதிகள், பக்தியற்றவர்கள் இவர்களது. மகாத்மா நிலையில் சரியாக இல்லாத பிற நபர்களும் உள்ளனர். ஆனால் கிருஷ்ணரை வெவ்வேறு வழியில் 3 விதமான வழிகள். ஒன்று ஏகத்வேனா, மோயினிஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது ஏகத்வேனாக்கா அகன் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லும் பொழுது நானே கடவுள், பிரம்ம நிலையை அடையும் பொழுது நானே கடவுள் என்று சொல்வது. சோ கடவுளுக்கு அதாவது ஜீவாத்மா பரமாத்மாவுடைய இயல்பு ஒன்றுதான். ஆனால் அளவில் வந்து அவரோடு நாம் என்னைக்குமே கம்பேர் பண்ண முடியும். அவருடைய ஆற்றலை நம்மளால கம்பாரிசனே செய்ய முடியாது. பக்தத்வேன பகுதா, அதாவது கூட்டு வடிவங்கள். இது வந்து பிற தெய்வ வழிபாடுகளை வந்து செய்யறது. அடுத்து வந்து பிரபஞ்ச வடிவத்தை, விராட் ரூபத்தை வந்து வணங்குறது. சோ இந்த மாதிரி 3 விதமான அதாவது வணங்கும் முறைகளை வந்து செய்வார்கள் மற்ற வழிபாட்டாளர்கள் என்று இந்த விளக்கத்திலிருந்து நமக்கு தெரிய வந்திருக்கு. அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. 9, 16, 17, 18, 19, 20, 21 ஆறத்தையுமே வாசிங்க மாதாஜி. படிக்கிறேன். 21 வரை. ஓகே. Yeah. அகம் கிரதுரகம் யஜ்ஞ ஸ்வதாகமௌஷதம் மந்த்ரோகமஹமேவாஜ்யம் அகம் அக்னிரகம் ஹுதம் பிதாகமஸ்ய ஜகதோ மாதா தாதா பிதாமகः வேத்யம் பவித்ரமோம்கார ருக்ஸாம யஜுரேவ ச Yes. கதிர்பர்த்தா பிரபு சாட்சி நிவாச சரணம் சுகிருத் பிரபவः பிரலயஸ்தானன் நிதானம் பீஜம் அவ்யயம் தபாம்யஹமஹம் வர்ஷம் நிக்ருண்ணாம்யுத்சுஜாமி ச அமிர்தம் சைவ மிருத்யுஷ்ச சதசச்சாகம் அர்ஜுன த்ரைவித்யா மாம் சோமபா பூத பாபா யஜ்ஞைரிஷ்ட்வா ஸ்வர்கதிம் பிரார்த்தயந்தே தே புண்ணியமாசாத்ய சுரேந்திர லோகம் அஷ்னந்தி திவ்யான் திவி தேவ போகான் தே தம் புக்த்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் क्षीणे पुण्ये मर्त्यलोकं विशन्ति एवं त्रयी धर्ममनु प्रपन्नाः गतागतं काम कामा लभन्ते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. அதாவது ஆனால் நித்திய விதை, அதாவது பகவான் தான் நமக்கு எல்லாருக்குமே நம்ம பிறக்கிறதுக்கான காரணம் அவர்தான் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். யாக சக்கரத்தை நீங்க எல்லாரும் ஞாபகம் வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? பகவான் வேதங்களை வந்து வழங்கினார். அதாவது பிரம்மரும் தன்னுடைய ஹிருதயத்திலிருந்து அந்த வேதங்களை உணரத் தொடங்கினார். அவரும் தவம் புரிந்துதான் அந்த வேதத்தை உணரக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றார். அந்த வேதங்களுடைய இதனால வந்து செகண்டரி கிரியேஷன், 2ஆம் கிரியேஷன் வந்து செய்கின்றார். அதாவது உயிர் வாழிகள் எல்லாம் படைக்கின்றார். சோ வேதங்கள் எல்லாம் என்ன சொல்றதுன்னாக்கா நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை எடுத்துரைக்கின்றது. விதிக்கப்பட்ட கடமைகளால் நாம வந்து 4 வித சமுதாய பிரிவின் பிரகாரம் நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம் அமைத்துக் கொள்கின்றோம் இல்லையா? அதாவது பிராமணர்கள் வந்து யக்ஞங்களை வளர்க்கின்றார்கள். அதோட அவர்கள் யக்ஞங்களை வளர்ப்பதால் மழை வந்து பொழிகின்றது. தேவர்களும் மகிழ்ந்து அந்த யக்ஞத்தை எல்லாம் ஸ்வீகரிக்கு அதுக்கப்புறம் வந்து மழையும் பொழிகின்றது. மழை பொழிவதால் வந்து விளைச்சல், அப்ப வந்து விவசாயி அவன் வந்து வைசியன் விவசாயம் செய்கின்றான். அதுக்கப்புறம் அது வியாபாரமும் செய்கின்றான். அதை வாங்கக்கூடிய மக்கள் நாம் எல்லாருமே அதை வந்து உபயோகப்படுத்துபவர்கள் இல்லையா? பொதுமக்கள். சூத்ரர்களால வந்து அந்த விளைச்சலை வந்து அவனால செய்ய முடியறது, உழைப்போர்கள். அடுத்து இந்த இது எல்லாத்தையுமே வந்து மேனேஜ் பண்ணக்கூடியவங்க யாருன்னா சத்திரியர்கள். சோ இந்த மாதிரி 4 சமுதாய பிரிவுகள் வந்து தத்தம் வேலைகளை வந்து செவ்வனே செய்யும் பொழுது இந்த சமுதாயத்துல வந்து பேலன்ஸ். மழையின் ரூபத்தில் தான் நாம வந்து இந்த பிரபஞ்சத்தில் திரும்பி வருகின்றோம். சோ மீண்டும் நமக்கு ஒரு மறுபிறவி இருக்குன்னாக்கா அது மழை ரூபத்தில் தான். மழையாக வந்து இந்த பூமியில நம்ம விழுந்து விளைச்சலை ஏற்படுத்தி அந்த தானியத்துல வந்து உணவு படைக்கப்படும் பொழுது அதை நாம வந்து பிரசாதமாக செய்து நாம வந்து உணவை ஸ்வீகரிக்கும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய விந்துவின் மூலியமாக ஒரு தாயின் கருவில் நாம வந்து ஜனிக்கின்றோம். இதுதான் யாக சக்கரத்திலிருந்து எவ்வாறு நாம மீண்டும் வந்து பிறவி எடுக்கின்றோம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வது. ஆனால் சடங்கும் நானே யாகமும் நானே, அதாவது எல்லாம் அவர்தான். சடங்கு என்பது இங்க எதற்காக சடங்குன்னு கொடுத்திருக்காங்க தெரியல. யக்ஞத்திற்கே வந்து அவர்தான் வந்து யக்னேஸ்வரர். முன்னோருக்கு படைக்கப்படும் பொருள் நான் தான். கரெக்ட். நாம வந்து ஸ்ராத்தம் செய்யும் பொழுது பிண்ட பிரசாதம் செய்கின்றோம். அதுல நிவேதனமாக இருக்கக்கூடிய அந்த பொருள் வந்து அவருக்குத்தான் போய் சேர்கின்றது. அதனால் அவர் அதை ஏற்று ஸ்வீகரித்து நம்முடைய முன்னோர்களுக்கு வந்து பாவ விமோசனத்தை வந்து வழங்குகிறார். பகவான் யாருடைய பாவத்தையுமே ஏற்பது கிடையாது. அதை நம்ம நன்னா தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய பாவ புண்ணியம் எல்லாம் நம்ம அக்கௌண்ட்ல தான் இருக்கும். நாம எல்லாவற்றையும் அவர் பாதங்களில் வந்து சமர்ப்பித்தாலுமே நாம செய்த நற்காரியங்களுடைய பலன்கள் வந்து அவர் நமக்கு அவருடைய வரங்களாக வந்து நமக்கு வழங்குகிறார். பாவங்கள் செய்யாம இருப்பதற்கான அந்த பாதையையும் அவர் நல்குகின்றார் இல்லையா?
ரெண்டுமே நம்ம கிளியரன்ஸ் பண்ணிக்கினாதான் மோட்சத்திற்கு செல்ல முடியும். நோய் தீர்க்கும் மூலிகையாகவும் இருப்பதும் அவரே. தெய்வீகமான மந்திரமும் நானே. நானே வந்து அதாவது யக்ஞத்துல வந்து நம்ம சமர்ப்பிக்கக்கூடிய நெய், அக்னி மற்றும் படைக்கப்படும் பொருள் அனைத்தும் நானேன்னு சொல்லிட்டாரு பகவான் இந்த 16வது ஸ்லோகத்துல. 17வது ஸ்லோகத்தில் இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் இல்லையா, நமக்கு அப்பா அம்மா இருக்காங்க. அவர்களை படைத்தவர்கள் அந்த அதாவது பிரம்மா தான் செகண்டரி கிரியேஷன்ஸ் இல்லையா. அவர் தாத்தா, அவருக்கு தந்தையா இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னாக்கா கொள்ளு தாத்தா மாதிரி நமக்கு இல்லையா. பகவான் வந்து படைக்கிறதுக்கும் பாட்டனாரும் நானேன்னு சொல்லிட்டார். சோ அறியப்பட வேண்டிய பொருளும் நான் தான், நேயமும் தூய்மைப்படுத்தும் பொருளும் நான் தான். அதாவது நம்மள எல்லாரையும் பரிசுத்தமாக்கக்கூடிய அந்த பொருளும் அவருடைய நாமம் ஜபங்கள் தான் இல்லையா. அவர் வேறு, அவர் நாம ஜபங்கள் வேறு அல்ல. ஓங்காரம் என்னும் மந்திரமும் நான் தான் என்பதை நாம 7th சாப்டர்ல படிச்சோம். மேலும் அதாவது ரிக், எஜுர் மற்றும் சாம வேதங்கள் அனைத்தும் நானேன்னு சொன்னார். அதர்வ வேதம் அப்போ இருக்கல, அதுக்கப்புறம் தான் வந்தது. அதர்வ முனி அவர்களால் ஏற்றப்பட்டதுதான் அதர்வ வேதம். அதர்வ வேதத்தை வந்து அங்கீகரித்தவர் வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா சிவபெருமான். யாருடைய ஜட்ஜ்மெண்ட்ல வந்து சரஸ்வதி தாயார். அதனால்தான் அதுக்கப்புறம் தான் 4 வேதங்கள் ஆனது. அது வரைக்கும் 3 வேதங்கள் தான் இருந்தது. சோ நானே இலக்கு. எல்லாருக்கும் வந்து இறுதி இலக்கு யார் என்றால் அந்த பரம்பொருள் தான். ரட்சிப்பவரும் அவர்தான், நம்ம எல்லாருமே காப்பவரும் அவர்தான், தலையாயவரும் அவர்தான். சாட்சி நம்ம ஹிருதயத்துல உட்கார்ந்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்குமே சாட்சி அவர்தான். நம்ம செய்யக்கூடிய தவறு யாருக்குமே தெரியாதுன்னு நாம நினைக்கலாம். உண்மையிலே அது கிடையாது. நாம எந்த தவறு செய்தாலும் நன்மை செய்தாலும் எல்லாவற்றையுமே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபர் யார் என்றால் ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா தான். சோ வசிப்பிடம், அனைவருக்கும் வசிப்பிடம் அவர்தான், அடைக்கலமும் அவர்தான், மிகப்பெரிய நெருங்கிய நண்பனும் அவர்தான். நானே படைப்பு, அறிவு எல்லாவற்றினுடைய ஆதாரம். சோ இங்க படைக்கின்றார், நமக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஞானத்தினுடைய ஆதாரமும் அந்த பரம்பொருள் தான். தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன்னு சொல்லிட்டார். சோ அதாவது சீட் கிவிங் ஃபாதர் அவர்தான் இல்லையா. சோ எல்லாவற்றிற்கும் மூல ஆதாரம் அவர்தான் என்பதை நாம் இங்க புரிந்து கொள்ள வேண்டும். சோ பொருள் மற்றும் பொருளின் காரணம். அர்ஜுனா, நான் வெப்பத்தை கொடுப்பவன் இல்லையா. சூரியனிலிருந்து தோன்றுகின்ற பிரகாசத்தோட நமக்கு வெப்பமும் இருக்கின்றது இல்லையா. மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே. சில காலத்துல நமக்கு வறட்சியும் உண்டு, சில காலத்துல வந்து வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடும். எல்லாம் நாம இந்த இயற்கையோடு ஆதி பூதத்தோடு நம்ம எவ்வாறு உறவு கொண்டிருக்கின்றோமோ அதற்கேற்ற பலன்களை வந்து வழங்குகின்றது. நித்தியமும் நானே, மரண உருவமும் நானேன்னு சொல்லிட்டார். எஸ், மரணத்தினுடைய உருவமும் பகவான் தான். எல்லா நித்தியமான எதுவுமே வந்து பகவானுடைய சொரூபம் என்பதை நாம புரிந்து கொள்ளணும். ஜடமாகவும் சேத்தனமாகவும் இரண்டில் எண்ணில் உள்ளனன்னு சொல்லிட்டார் இல்லையா. ஜடம் என்றால் மேட்டர், சேத்தனம் என்றால் ஆன்மீகம், அதாவது ஸ்பிரிட். சோ அந்த இரண்டிலும் இருப்பவன் நான் தான். நம்ம உயிருக்குள்ள இருக்கக்கூடிய உயிரும் அவர்தான், அதே மாதிரி தூணும் துரும்புலையும் இருக்கிறவரும் அவர்தான் இல்லையா. பிரகலாத் மகாராஜ் வந்து எங்கே இருக்கின்றான் உன்னுடைய நாராயணன் சொல்லிட்டு ஹிரண்யகசிபு கேட்கும் பொழுது இந்த தூணில் இருக்கான்னாக்கு இருக்கான்னு சொன்னோடனே அந்த தூண்ல இருந்து வெளியே வந்தவர் தான் நரசிம்மர். அதனால எல்லாவற்றிலும் இருப்பவர் அவர்தான், ஜடத்திலும் இருக்கார், அந்த உயிருள்ள பொருளையும் இருக்கின்றார் என்பது. சோ ஒருவர் வந்து இந்த மாதிரி பக்தி சேவையை செய்திருக்கும் பொழுது யாரை அவர்கள் வணங்குகிறார்களோ அந்த லோகங்களில் சேர்கிறார்கள். அவ்வாறு நாம புண்ணிய காரியங்கள் செய்யும் பொழுது சோ பகவானை தவிர்த்து நாம வேறு பிற தேவர்களை வணங்கும் பொழுது சொர்க்கலோகத்தை நாம் அடைவதற்கு வேதங்களை பயின்று சோமரசத்தை அங்கே சென்று பருகுகின்றோம், அனுபவிக்கின்றோம். என்னை மறைமுகமாக தான் வழிபடுகின்றார்கள். அதாவது தேவர்களை வணங்குவதெல்லாம் பகவானுக்கு வந்து இன்டைரக்டா அவரை தான் நம்ம வணங்கின்றே இருக்கோம். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் வந்து பிறவி எடுக்கின்றார்கள். அங்கே தேவ சுகங்களையும் அவர்கள் அனுபவிக்கின்றார்கள். சொர்க்கலோகத்தில் அந்த பரந்த உலக சுகத்தை அனுபவித்த பிறகு மீண்டும் அந்த அக்கௌண்ட் பேலன்ஸ் இல்லையா குறையும் இல்லையா. சோ நம்ம எவ்வளவு யூஸ் பண்றோமோ அதற்கேற்றவாறு அக்கௌண்ட் பேலன்ஸ் காலி ஆயிட்டே இருக்கும். மீண்டும் இந்த மரணம் சம்பவிக்கக்கூடிய இதே உலகத்தில் அவர்கள் பிறவி எடுக்கிறார்கள். இவ்வாறாக புலனம்பியத்திற்காக வேத மந்திரத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையே அடைகின்றனர். அதாவது நாம எந்த சாஸ்திரங்களும் வந்து செயல்படுத்தும் பொழுது அது நம்மளுடைய பௌதிக நன்மைக்காக செயல்படுத்தக்கூடாது, ஆன்மீக முன்னேற்றத்திற்காக அதை நாம செயல்படுத்த வேண்டும். எஸ், 22 வாசிங்க மாதாஜி. அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். எஸ், இங்க உட்கார்ந்து இருக்கிறவர் வந்து சூர்தாஸ். துளசிதாஸ் கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். துளசிதாஸ் வந்து ராம பக்தர், சூர்தாஸ் வந்து கிருஷ்ண பக்தர்.
ஸோ இதற்கான ஒரு சம்பவம் இருக்கு. ஸோ 2 பேருமே வந்து இவங்க 2 பேருக்குள்ள வந்து ஒரு போட்டி நிலையை ஏற்படுத்தணும்னு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஜனங்கள் வந்து ஏற்படுத்துவாங்க. யாரு ராம பக்தி பெருசா, கிருஷ்ண பக்தி பெருசா அப்படிங்கிற ஒரு கொஷின். ஸோ இந்த நிலையில இருக்கும்போது ஒரு நாள் இவங்க காட்டுக்கு போகும்பொழுது இருவருமே இவருக்கு கண்ணு தெரியாது. பிறவியிலே குருடர். யாரு? சூர்தாஸ். எப்பொழுதுமே பகவானுடைய துணையோடு தான் அவருடைய வாழ்க்கை நிலை இல்லையா? அவருடைய வழிகாட்டுதல்ல அவருடைய வாழ்நிலை வந்து எடுத்துட்டு போறார். துளசிதாஸ் வந்து ராம பக்தர். இருவரும் வந்து சந்தித்துக் கொள்கின்றார்கள். காட்டுக்கு செல்லும் பொழுது அங்கே ஒரு சிங்கம் வரப்போகிற அந்த அந்த சப்தத்தை கேட்டு இவங்க எங்கேயாவது போய் ஒளியணும் இல்லையா? சோ அவங்கள பாதுகாக்க கொள்ளணும். அப்போ வந்து சூர்தாஸ் சொல்றாரு துளசிதாஸ் கிட்ட, ஒரு மரத்து கீழே எடுத்துட்டு போய் என்ன விடுங்க போறோம் எனக்கு அப்படின்றாரு. சரி ஓகேன்னுட்டு இவரும் என்ன பண்றாரு, அவரை மரத்துக்கிட்ட எடுத்துமே விடுறாரு. அப்புறம் சூர்தாஸ் வந்து மரத்து மேல ஏறிடுறார். துளசிதாஸ் வந்து எதற்கு இவர் இவ்வாறு செய்கின்றார் என்று, நாம எல்லாம் ராம பக்தர் இல்லையா, கடவுள் வந்து கண்டிப்பா ரட்சிப்பார், அதனால நாம வந்து இங்கே வந்து ராம நாமங்களை ஜெபித்து நாம இருந்துடலான்ட்டு அவர் மேலே ஏறுறது கிடையாது. சோ இருவருடைய நம்பிக்கையும் வந்து உயர்வானதுதான். சோ இவர் வந்து மேல வந்து ஏறிடுறார். சோ இவர் வந்து கீழே வரும்போது அந்த புலி வந்த பிறகு இவருடைய நாமத்தை ஜெபிப்பதை கேட்டு அதுவும் சென்று விடுகின்றது. புலி வந்து தாக்குறது கிடையாது. ஆனா இவர் அது முடிந்த பிறகு துளசிதாஸ் சூர்தாஸ் கிட்ட சொல்றாரு, எஸ் புலி சென்று விட்டது, நீங்க இறங்கி வரலாம்னு சொல்லும் பொழுது அப்போ கீழே இறங்கி வரார். சோ அப்போ ராமநாமங்கள் வந்து என்ன காப்பாற்றிச்சுன்னு சொன்னார். அப்போ சூர்தாஸ் சொல்வார், எஸ் நானும் அதை கேட்டேன். சோ உங்களுடைய பக்தியே மேன்மையான பக்தி அப்படின்னு சொல்லி, ராம பக்தியே உங்களது மேன்மையானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாரு. யாரு? துளசிதாஸ். சாரி சூர்தாஸ். சூர்தாஸ் கிட்ட வந்து துளசிதாஸ் கேட்பார், சரி நான் இப்படி செய்து என்னை ரட்சித்துக் கொள்ள, ஏன்னா பகவான் எந்த நிலையில இருந்தாலும் ரட்சிப்பார் என்பது நம்ம படிச்சுட்டே வர்றதுனால, எனக்கு இந்த இக்கட்டான சூழ்நிலையில அவர் கண்டிப்பாக என்னை ரட்சிப்பார் என்பது எனக்கு தெரியும்ன்றதுனால தான் நான் வந்து அவர் மீது இருந்த அந்த பக்தியால நான் அதை சொன்னேன்னு சொல்லுவாரு. சோ நீங்கள் ஏன் வந்து மேல போய் உட்கார்ந்தீங்கன்னு கேட்பார். எஸ் இங்க வந்து அவர் சொல்றது என்னன்னாக்கா, எஸ் நான் வந்து என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பிரயத்தனம் பண்ணி என்னை காத்துக்கொள்ள நான் முயற்சிக்கின்றேன். முடியாத பட்சத்துல பகவானிடத்தில் சமர்ப்பிக்கின்றேன். என்னுடைய முயற்சியில நான் வந்து கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணணும்னு நினைச்சேன் அப்படின்னாரு. சோ அப்போ வந்து இவருடைய இந்த அளவுக்கு பகவானை நம்ம அடிக்கடி தொந்தரவு பண்ணக்கூடாதுன்ற அந்த ஆங்கிள் வந்து சூர்தாஸ் சொல்ல ஆரம்பிக்கின்றார். அப்போ துளசிதாஸ் வந்து உணர்றார் ஆக்சுவலி. சோ நம்மளுடைய பக்தியை விட இவருடைய பக்தி மேன்மையானதுன்னு நினைக்கிறார். ஆனா உண்மையிலே ராம பக்தியும் கிருஷ்ண பக்தியும் ஒன்றுதான். ஆனால் அவர்கள் உபயோகித்த யுக்தி தான் வேறு. சோ அவர்களுடைய நம்பிக்கை மட்டும்தான் கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்குமே ஒழிய இலக்கு என்பது ஒன்றுதான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சூர்தாஸ்க்கு கடைசி வரைக்குமே வந்து வழிகாட்டினவர் வந்து அதாவது கிருஷ்ண பரமாத்மா தான். சோ இங்கே அனன்யா சிந்த எந்தோமா, அதாவது என்னுடைய திவ்ய ரூபத்தின் மீது மீண்டும் மாம் ஏ ஜனா பரியு பாஷதே, அதாவது கலங்கமற்ற பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களும் இருப்பதை நான் காத்தும் பாலிக்கின்றேன்ட்டார். அழகான ஸ்லோகம். இதை நம்ம அண்டர்லைன் பண்ணி இனிமே வரக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். சோ அதாவது ஒன்னொன்னா நமக்கு வந்து மனசுல பதியக்கூடிய விவரங்களை நாம பெறுவோம். சோ கடைசி வரைக்குமே பகவான் தான் நம்மளை ரட்சிக்கிறார். நம்ம சுத்தி இருக்கக்கூடிய அனைத்துமே நம்மள வந்து ரட்சிக்கப்பட்டு நம்ம கிட்ட எது இல்லையோ அதை வந்து பகவான் நம்ம கிட்ட பொறுமை இல்லையா அதை கொடுக்கின்றார். நம்ம கிட்ட இருக்க பொறாமையை நீக்கணுமா அதை நீக்குகின்றார். பேராசை தேவையில்லை என்ற குணத்தையும் அவர் கொடுக்கின்றார் இல்லையா? கருணை என்பது நமக்கு இல்லையா அது கண்டிப்பா அவர் வழங்குகின்றார். அன்பு எல்லாரிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டுமா அந்த குணாதிசயத்தையும் பகவான் நமக்கு ஏற்படுத்திக்கும். ஈடுபாடோட ஒரு செயலில் நாம வந்து ஈடுபட்டு அதை கடமையாக நிறைவேற்றணும்ன்ற மனப்பக்குவம் வரணுமா அதற்கான மார்க்கத்தையும் பகவான் கொடுக்கிறார். சோ நமக்கு எதெல்லாம் நல்ல பண்புகளோ அதை எல்லாவற்றையுமே நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு வந்து வழி நடத்துகின்றார். நம்ம கிட்ட தேவையற்ற இது இருந்தாலும் அதையெல்லாம் நம்ம கிட்ட இருந்து தூரமாக விளக்கக்கூடிய அந்த தன்மையும் அவர்தான் ஏற்படுத்தி கொடுக்கின்றார். சோ என்னை அது இந்த நம்ம கிட்ட இல்லாததையெல்லாம் அவர் கொடுக்கின்றார். நம்ம கிட்ட இருக்கிறத வந்து நன்மையானது எதுவா இருந்தாலும் அதை ரட்சிக்கின்றார். சோ இது எல்லாமே காத்து ரட்சிக்கக்கூடியவன் நான் தான் என்பதை இந்த இடத்துல அவர் வந்து எடுத்துரைக்கின்றார். எஸ் 23rd வாசிங்க மாதா. 23rd 24 25 மூணு வாசிச்சிருங்க மாதா. சரி. ஏப்யன்ய தேவதா பக்தா யஜந்தே சத்தயான்விதாக தேபி மாமேவ கௌந்தேய யஜந்த்ய விதிபூர்வகம் அஹம் ஹி சர்வயஜ்ஞானாம் போக்தா ச பிரபுரேவ ச ந து மாம் அபிஜானந்தி தத்தேனா தஸ்யவந்தி தே யாந்தி தேவவ்ரதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவ்ரதாः
பூதானி யாந்தி பூதேச்சாஹ யாந்தி மத்யாஜினோபி மாம். எஸ். அதாவது மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். இன்டைரக்டா நம்ம பகவானை தான் வணங்குறோம். ஏனென்றால் தேவர்களுக்கெல்லாம் தேவர் அவர்தான், தேவர்களை எல்லாம் படைத்தவர் அவர்தான். நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய பக்தி பகவானுக்கும் போய் சேர்கின்றது. ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். ஆனால் நாம எல்லாருமே தவறான ஒரு வழியில தான் செயல்படுத்து. எப்படின்னா பிசினஸ் டீலிங்கா தான் நம்ம செய்யறோம் இல்லையா? ஒரு அம்பாளுக்கு செய்யறதுல இடத்துலயும் நம்ம பிசினஸ் டீலிங், அதே மாதிரி கணேசனுக்கு செய்யக்கூடிய இடத்துலயும் நம்ம பிசினஸ் டீலிங், எல்லாமே பக்தியோட செய்யறது கிடையாது. அதுல வந்து நமக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லா கர்ம காண்டா மோடு. சோ நமக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களை வந்து எவ்வாறு நிவர்த்தி பண்றதுன்ற அந்த இலக்கை வைத்துக்கொண்டு அதற்கு நாம் என்ன செலவு செய்ய முடியுமோ அந்த இதுல செயல்படுகின்றோம். அதுதான் தவறான வழிபாடு என்பது இங்கே எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. தெய்வ வழிபாட்டில் ஈடுபடும் நபர்கள் மிகவும் புத்திசாலிகள் அல்ல. இருப்பினும் அத்தகைய வழிபாடு எனக்கு மறைமுகமாக வழங்கப்படுகின்றது. எஸ், ஒரு குறிப்பிட்ட தேவதை வணங்கக்கூடிய அந்த பிராப்தத்தையும் வந்து பகவான் நமக்கு வழங்குறான்னு நேற்றைய அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா? நமக்கு ஊர்ஜிதப்படுத்துறோன்னு அவர் தான் என்பது. ஏன்னா அவரை வணங்கவில்லை என்றாலும் அட்லீஸ்ட் பிற தேவர்களையாவது வணங்கி நம்ம வந்து பக்குவ நிலை அடையும் பொழுது, இன்னொரு பிறவி எடுக்கும் பொழுது பகவானை சேவிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை நாம பெறுவோம். அந்த புண்ணியங்கள் நமக்கு என்னைக்குமே உதவும் என்பதை வந்து அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பகவான் நமக்கு வழி அமைத்து கொடுக்கின்றார். சோ உதாரணமாக நம்ம வந்து ஒரு செடிக்கு வந்து வேர்ல நீர் ஊட்டினாதான் அந்த செடி முழுவதுமே அந்த நீர் பாயும் இல்லையா? வேர்ல போகும்போது அது உடல் முழுவதுமே, நம்ம எப்படி தண்ணி குடிச்சா உடல்ல எல்லாமே அந்த டீஹைட்ரேஷன் எல்லாம் போயிடுறதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதே மாதிரிதான் வேருக்கு தான் நாம நீர் ஊற்ற வேண்டும். வேறாக இருப்பது அந்த பரம்பொருள். சோ நாம வந்து அதை தவிர்த்து அதனுடைய கிளைகளுக்கு மற்றும் இலைகளுக்கு நாம வந்து நீரை தெளித்தால் அது கண்டிப்பாக அந்த கிளைகளுக்கும் இலைகளுக்கும் கூட போய் சேராது இல்லையா? ஏனென்றால் எல்லாம் மேலோட்டமான ஒன்லி கிளீனிங் ப்ராசஸ் தான் நடக்கும். ஆனா நீர் போய் சேரவே சேராது. வேருக்கு ஊட்டினால் மட்டும்தான் அந்த தேவர்களுக்கும் போய் சேருகின்றது. ஆக்சுவலி உண்மையிலே நாம எல்லாமே இன்டைரக்டா தேவர்களையும் நாம் வணங்கி கொண்டுதான். ஏனென்றால் அனைவரும் பகவானுடைய அந்த விராட் ரூபத்தில் தான் இருக்கின்றார்கள். எல்லா யாகங்களிலும் தலைவனும், அதாவது யக்னேஸ்வரராக இருப்பவனும் அந்த யாகத்தினுடைய அவிர்வாகத்தையும் அனுபவிப்பவராகவும் நானே இருக்கின்றேன். எனது உண்மையான தெய்வீக இயற்கை அங்கீகரிக்காதவர்கள் வீழ்ச்சி அடைகிறார்கள்னு சொல்லிட்டார். அதாவது அந்த உண்மையை உணராமல், இல்லை என்றால் அதை வந்து விதண்டவாதம் செய்து அதை வந்து நம்ம வந்து தவறாக புரிதலுக்கு செல்லும் பொழுது கண்டிப்பாக அவர் அத்தகையோர் மீண்டும் வந்து இந்த புவி வாழ்க்கையில் பிறக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாக்கப்படுகிறார்கள். தேவர்களை வழிபடுபவர்கள் தேவ உலகங்களுக்கு செல்கின்றார்கள். அதே மாதிரி வந்து பேய் பூதங்களை வழங்குபவர்கள் வந்து அந்த பேய் பூதம் நமக்கு மேல இருக்கக்கூடிய அந்த புவர்லோகத்திற்கு, கோஸ்ட்லி பிளானட், அதுக்கு செல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் நம்முடைய மூதாதையர்களை வணங்கினால் அவர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த பித்ரு லோகத்திற்கு செல்கின்றார்கள். ஆனால் பகவானை சேவிக்கிறவர்கள் பகவானிடத்தில் வந்து சென்று அங்கே வாழவும் செய்ய முடியும் நம்மளால. எஸ், 26 to 34 நெக்ஸ்ட் பார்ட். எஸ், வாசிங்க மாதாஜி. 26, 26, 27, 28 மூணு வாசிங்க மாதாஜி. பத்ரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோ மே பக்த்யா பிரயச்சதி ததஹம் பக்த்யுபஹ்ருதம் அஷ்னாமி பிரயதாத்மனஹ யத் கரோஷி யதஷ்னாசி யஜ்ஜுகோஷி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மதர்ப்பணம் சுபாசுப ஃபலைரேவம் மோக்ஷசே கர்ம பந்தனைஹி சன்னயாச யோக யுக்தாத்மா விமுக்தோ மாமுபைஷ்யசி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், அதாவது நம்ம சக்திக்கு என்ன முடியறதோ அது பகவானுக்கு நிவேதனமாக படைக்கலாம். சோ நம்ம வந்து எஸ் வி ஆர் வெல் டு டூன்னா கண்டிப்பா வீட்டுல வந்து காலையில நம்ம வந்து பகவானுக்கு நிவேதனம் படைக்கிறதுல தவறு கிடையாது. அப்படி நம்மளுடைய சூழ்நிலை வந்து வறுமையாக இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு கிளாஸ் நீர், ஒரு பூ, ஒரு இலை, அதாவது ஒரு வெத்தலை பாக்கு, அதே மாதிரி ஒரு புஷ்பம், ஒரு பழம், ஒரு வாழைப்பழம் கூட வச்சு நம்ம வந்து பகவானுக்கு நிவேதனம் செய்யலாம். அதை வந்து பகவான் ஸ்வீகரிக்கின்றார். அன்போடு செய்யக்கூடிய எதையுமே பகவான் ஏற்றுக்கொள்கின்றார். சோ அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு இலையோ பூவோ மற்றும் பழமோ அல்லது நீரோ கொடுத்தால் நான் ஏற்கின்றேன்னு சொல்லிட்டார். அதை தவிர்த்து நம்ம பெருசா அவருக்கு எதுவும் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆனா அது நம்மளுடைய, அதாவது எக்கானமி பேஸ்டு தான் நம்ம அதை செய்ய முடியும் இல்லையா? சோ இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு பக்தி தான் நம்ம செய்யறது அப்படிங்கறது வந்து அதை கூட நீங்க செய்யலாம் அப்படிங்கிற அந்த அறிவுறுத்தல் வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல இருந்து நமக்கு கொடுத்திருக்கார். சோ மீண்டும் அர்ஜுனனுக்கு சொல்றார், நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ
அவர் எந்தெந்த கர்மங்களை எல்லாம் அவர் செய்கின்றாரோ, நீ எதையெல்லாம் உண்கின்றாயோ அதை உண்ணக்கூடியதை வந்து பகவானுக்கு நிவேதனமாக படைத்து ஸ்வீகரிப்பது, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ எந்த விதமான, அதாவது யாருக்கு என்னென்ன கொடுக்குறாங்களோ தான தர்மங்கள் எதுவா இருந்தாலும், எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அஸ்டெரிட்டிஸ் இல்லையா, சோ அவர் என்னென்ன தவங்கள் செய்யறாரோ அவை அனைத்தும் எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாகன்னு சொல்லிட்டார். இது அர்ஜுனனுக்கு மாத்திரம் கிடையாது, இது நமக்கும் சேர்த்துதான். நாம் எந்த செயல் செய்தாலும் பகவானை மையமாக வைத்து செய்ய வேண்டும். அதே மாதிரி நாம் எந்த உணவை சாப்பிட்டாலும் அது வந்து பகவானின் பிரசாதமாக அதை வந்து மாற்றி நாம் அதை ஸ்வீகரிக்க வேண்டும். அடுத்து நாம் எந்த தவங்கள் செய்தாலும், அதாவது நமக்கு வாக்குத்தவம், மனத்தவம், உடல் தவம், இது எல்லாமே வந்து பகவான் நம்மள வந்து செய்ய வைக்கிறார் அப்படிங்கிறத நினைச்சு அவருக்கு நாம சமர்ப்பிக்க வேண்டும். இவ்வாறு நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயலிலுமே வந்து காட் சென்ட்ரிக்கா, அதாவது கிருஷ்ணா உணர்வில் வந்து நாம செயல்படும் பொழுது நாம எந்த பாவத்திற்கும் நாம வந்து பந்தப்படுவதும் கிடையாது. அட்லீஸ்ட் நம்ம வந்து இந்த பௌதீக உலகத்திலிருந்து நமக்கு விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு நாம செல்கின்றோம். அதை அனைத்துமே அவருக்கு அர்ப்பணமாக நாம செய்ய வேண்டும். இவ்வாறு நீ கர்ம பந்தங்களிலிருந்து விடுபடுகின்றோம். மேல அந்த 27 ஸ்லோகம் பிரகாரம் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டால் நமக்கு கர்ம பந்தனத்திலிருந்து நமக்கு மோட்சம் கிடைக்கின்றது. அந்த நல்ல தீய விளைவுகளிலிருந்து நீ விடுபடுவாய். நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு இல்லையா, கர்ம பந்தனம். அந்த இரண்டு இருமைகளிலிருந்தே நீ வந்து விலக்கப்படுவாய். சந்நியாசத்தின் இந்த கொள்கையின் மூலம் உனது மனதை எண்ணில் பதிய செய்வதால் நீ முக்தி பெற்று வாழ்வாய் என்பதை வந்து இங்க அழகாக விளக்குகின்றார் பகவான். எஸ் 29, 30, 31 வாசிங்க மாதாஜி. 29, 30, 31. Okay. समोहं सर्वभूतेषु न मे द्वेषोऽस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि ते तेषु चाप्यहम् अपि चेत्तु दुराचारो भजते मामनन्यभाक् साधुरेव समन्तव्यः सम्यगव्यवसितो हि सः क्षिप्रं भवति धर्मात्मा शश्वच्छान्तिं निगच्छति கௌந்தேய பிரதிஜானீஹி நமே பக்த பிரணஷ்யதி. எஸ், இந்த இடத்துலதான் சொல்றார் பக்த பிரணஷ்யத்தின்னு சொல்லிட்டார். பகவானுடைய பக்தன் என்றுமே அழிவருவது கிடையாது என்பதை இங்க அறிவிப்பாயாகன்னு சொல்றார் ஆக்சுவலி அர்ஜுனனுக்கு இல்லையா. சம்மோகம், நான் யாரிடம் பொறாமை கொள்வது, பகவானுக்கு 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் இல்லையா, அவருக்கு பொறாமை என்பது கிடையாது. பாரபட்சமும் அவர் காட்ட மாட்டார் இல்லையா. நான் அனைவருக்கும் சமமான, ஆனால் பக்தர்களுக்கு கொஞ்சம் அதிகமான சலுகைகள் வழங்குவார், அது ஒண்ணுதான் டிஃபரெண்ட். மற்றபடி அருள் என்பது எல்லாருக்கும் ஒரு போலதான் கொடுப்பார், சலுகைகள் என்பது பக்தர்களுக்கு உண்டு. ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பன் சொல்லிட்டார். அவன் என்னில் இருக்கின்றான், நான் அவனில் இருக்கின்றேன். அதாவது அந்த பக்தன் ஹிருதயத்திலேயும் பகவான் இருக்கின்றார், அதே மாதிரி அவன் என்னிலும் இருக்கின்றான். சோ அதாவது பகவான் அவர் பக்கம் திரும்பி பார்க்கக்கூடிய அந்த அவகாசத்தை அவன் ஏற்படுத்தி கொண்டான் என்று பொருள். ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும், அதாவது தவறு இழைத்து விட்டாலும், அவன் பக்தி தொண்டில் பிறராது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பக்தன் அஜ்ஞானத்தால் வந்து ஒரு சிறு தவறை இழைத்து விட்டால் அந்த பக்தி தொண்டனுடைய அந்த பலனை அவன் எப்பொழுதுமே வந்து இழக்கப்படுவது கிடையாது. சோ பகவானுடைய கருணையால் அந்த பாவத்திலிருந்து அவன் வந்து விலக்கவும் படுகின்றான். அவன் எப்பொழுதுமே நித்திய தொண்டு, பகவானுடைய நித்திய தொண்டில் அவன் வந்து நிலை பெறுகின்றான். ஏனெனில் அவனது தீர்மானத்தில் அவன் திடமாக இருக்கின்றான். பக்தி செய்யணும் பகவான் மீது அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வந்து அவனிடத்துல வந்து திடமான எண்ண ஓட்டமாகும். அவனுடைய செயல்பாடுகளும் அமைவதால் கண்டிப்பாக அவனை வந்து நாம பக்தனாகத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எக்ஸாம்பிள், ஜகாய் மதாய் சண்டாளர்களாக இருந்த அவர்களை வந்து நித்யானந்த பிரபு வந்து அவர்களை வந்து பக்தர்களாக மாற்றினார்கள் இல்லையா. சோ அப்படி அந்த ஜகாய் மதாயே வந்து ஒரு பூர்ணமான ஒரு பக்தர்கள் ஆகும் பொழுது நாம் எல்லாரும் கூட அந்த பிரயத்தனத்திற்கு நாம முயல வேண்டும். அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி, சோ அப்படிப்பட்டவர்கள் வந்து there will be a transformation இல்லையா. ஆனா இந்த டிரான்ஸ்பர்மேஷன் யாரால கிடைக்கும்னா ஒரு குருவால தான் கிடைக்கும். நித்தியமான அமைதியை அவன் வந்து அடைகின்றான், அதாவது பெர்மனன்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதான் நித்தியமான அந்த பேர ஆனந்தத்தை அவன் வந்து அடைகின்றான். எனது பக்தன் என்றும் அழிவது கிடையாது என்பதை நீ தைரியமாக அறிவிப்பாயாகன்னு சொல்லிட்டார். சோ அதாவது தைரியமாக சொல்லக்கூடியது ஒன்று, பகவானின் பக்தர்கள் எப்பொழுதுமே அழிவது கிடையாது. சோ அப்படின்னா அவங்க வந்து நல்ல ஒரு கதியை தான் அவர்கள் அடைகின்றார்கள், நித்தியமாக பகவந்தனுடைய சேவையில் செய்வதற்கான மார்க்கத்தை அவர்கள் வந்து பெறுகிறார்கள் என்று பொருள். எஸ் 32 வாசிங்க மாதாஜி. 32, 33.
येऽपि स्युः पापयोनयः स्त्रियो वैश्यास्तथा शूद्रास् तेऽपि यान्ति परां गतिम्. எஸ் 33 வாசிங்க 33 வாசிங்க. किं पुनर्ब्राह्मणः पुण्यः भक्ता राजर्षयस्तथा अनित्यमसुखं लोकम् इमं प्राप्य भजस्व माम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. மாம் ஹி பார்த்த ஸ்வபர்ஷிதயே அபிஷ்யோயு பாப்யோனஹ ஸ்ரீயோ வைஷ்யஸ்ததா சூத்ரேஷ்டோ அபியாந்தி பராம் கதி. பரமனுடைய கதியை அடைய முடியும். பகவானுடைய படைப்புல யாருக்குமே வந்து அந்த வேற்றுமைகள் கிடையாது. நீ வந்து ஆண், உனக்கு மட்டும்தான் அந்த பரமகதி அடைய முடியும், பெண்ணுக்கு வந்து அந்த ஈக்குவாலிட்டி கிடையாது, அப்படிலாம் கிடையாது. சூத்ரனுக்கு வந்து பகவானுடைய பரமகதியை அடைய முடியாது என்று எங்கேயும் சொல்லப்படவில்லை. அவனுக்கு பக்தி இருந்தால் அவன் வந்து பகவானுடைய பரமத்தலத்தை அடைய முடியும். அந்த மாதிரி டிஸ்கிரிமினேஷன் வந்து பகவானுடைய பார்வையில் கிடையாது. அதுதான் வந்து பெண்கள், வைசியர்கள், ஏன்னா நம்ம எல்லாருமே சிலது எல்லாமே ஹையஸ்டா நம்ம நினைப்போம், சிலது எல்லாமே நம்ம பிறவிகளே நம்ம அப்படிதான் இல்லையா. இப்ப பிறப்பால் நம்ம பிராமணனா இருந்தா ஹையஸ்ட், அதே மாதிரி சூத்ரனாக இருந்தால் அது தாழ்வு என்று நம்ம நினைக்கக்கூடிய தன்மை, அந்த மாதிரி நம்முடைய காலத்தின் கட்டாயத்தால் வந்து மாற்றப்பட்டிருக்கின்றோம். ஆனால் அது தவறு. எல்லாருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கின்றார். அதனால எல்லாருமே வந்து சமமானவர்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ அவரவர்களுடைய கடமைகள் அவர்கள் பிராமணன் அவருடைய கடமையாக அந்த வேதிய தொழிலை அவன் செய்கின்றான் இல்லையா. அவன் வந்து ஒரு பிரீஸ்டா அவனுடைய செயல்பாடுகளை அமைக்கிறான். சத்திரியனாக இருக்கக்கூடியவன் வந்து ரட்சிக்க இந்த இந்த லோகத்துல வந்து பிசிக்கலா வந்து அதை வந்து ரட்சணை என்பது செய்யக்கூடிய தொழில் இருக்கின்றான். வைசியன் வந்து வியாபாரம் மற்றும் விவசாயத்துல வந்து நிலை பெற்றிருக்கின்றான். அந்த விவசாயத்திற்கு கூட வந்து உழைப்போர்கள் தேவை இல்லையா. இந்த 4 பிரிவினருமே வந்து பேலன்ஸ்டா போனாதான் வந்து சமுதாயம் வந்து நல்ல நிலையில இருக்கும். இதுல ஒருத்தர் வந்து இம்பேலன்ஸ் ஆனாலும் அந்த சமுதாயத்துல வந்து நன்மைகள் வந்து ஏற்படாது. அதனால வந்து இவர்கள் எல்லாம் தாழ்ந்தவர்களாக நாம நினைக்க கூடாது. பகவானுடைய அவருடைய பார்வையில வந்து எல்லாரும் சமம். சோ சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் பகவானிடம் சரணடைபவர்கள் பரமகதி அடைய முடியும் என்பதை வந்து இங்க அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இருக்க புண்ணியமான பிராமணர்கள், பக்தர்கள் மற்றும் புனிதமான அரசர்களை சொல்வதற்கு என்ன இருக்கின்றது? அதாவது நற்காரியங்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய பிராமணர்கள். சோ அதாவது அங்கே அகங்காரம் என்பது இருக்கக்கூடாது இல்லையா. சத்துவகுணத்தில் மேலோங்கிய பிராமணர்கள் தான் உண்மையான பிராமணர்கள். சூத்ரனாக இருந்தாலும் அவன் சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருந்தால் அவனும் பிராமணிக்கல் கல்ச்சர், பிராமணிக்கல் நேச்சரால் அவனும் வந்து பிராமணனாக தான் கருத வேண்டும். So only by qualities only we should declare he is a brahmana or not by the birth அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ எனவே துன்பம் வாய்ந்த இந்த உலகத்துல அவர்கள் மீண்டும் திரும்பி வருவது கிடையாது. எப்பொழுதுமே நித்தியமான பகவானுடைய தொண்டில் அவர்கள் நிலை பெறுகிறார்கள். சோ அவர்கள் நித்திய மகிழ்ச்சியாக இருக்க ஒவ்வொருவருமே பரமபுருஷ பகவானின் மார்பில் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது பகவானுடைய ஹிருதயத்துல இருக்கிறது வந்து உணரணும். ஆத்ம பந்தத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ளணும். அதற்கு ஆத்ம சுத்தம் என்பது மிக மிக முக்கியம். இன்டர்னல் கிளீன், வெளிப்புற தோற்றத்திலையும் நம்ம வந்து சுத்தமாக இருக்கணும். உட்புறத்திலையும் நம்ம இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையும் நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கணும். எஸ், நெக்ஸ்ட் 34 வாசிங்க மாதாஜி. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி யுக்தைவம் ஆத்மானம் மத்பராயணः. ஓம் தத்சதி. ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகோ நாம நவமோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி உங்ககிட்ட கோலோகா சார்ட் இருக்கா? போன்ல வச்சிருக்கீங்களா? போன்ல இருக்கா உங்ககிட்ட? எனக்கு கொஞ்சம் அந்த லெவல் 3ல போடுறீங்களா, இஃப் யூ டோன்ட் மைண்ட்? இன்னொரு சிஸ்டம்ல இருக்கு. இப்போ இவங்களுக்கு ஒரு வாட்டி சொல்லிடலாம். நான் இந்த விளக்கம் கொடுக்குறேன், அதுக்குள்ள கொடுங்க. உன் மனதை எப்பொழுதுமே, இப்ப வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றார், எப்பொழுதுமே என்னை பற்றிய அதாவது அவரை பற்றிய நினைவுகள்ல வந்து நம்மளை ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. அதாவது ஏன் பகவான் இப்படி எல்லார்கிட்டயுமே அதாவது எடுத்து சொல்ற விதம் வந்து என்னை வழிபடு, இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் நமக்கு நிறைய வரும் இல்லையா. இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லும் பொழுது அவரை யாருமே நம்மளால அறிமுகப்படுத்த முடியாது இல்லையா. இப்ப வந்து மைக்ரோசாஃப்ட் ஓனரும் இல்ல வந்து இந்த சன் மைக்ரோ சிஸ்டம் ஓனரையும் நம்மளால அறிமுகப்படுத்த முடியுமா? அவங்களே தான் அவங்கள பத்தி எடுத்து வந்து சொல்லிக்கணும் இல்லையா. அதே மாதிரிதான்
பகவான் he is the highest authority. இந்த அண்டங்களை எல்லாம் போத் பௌதீக உலகமும் சரி ஆன்மீக உலகத்தை எல்லாம் படைத்தவர் அவர்தான். அவருடைய ஆற்றலை வந்து அவருடைய அந்தரங்க சக்தியால் அவர் ஒருவரால் மட்டுமே அறிய முடியும். அதனால வந்து அவர்தான் அவரை பற்றி இங்க எடுத்து சொல்லணும். இன்ட்ரடக்ஷன் கூட அவர்தான் கொடுத்துக்கணும். சோ எதை செய்தால் இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து நன்னிலை அடைவார்கள் என்பது அவருக்கு தெரிந்ததால், அதனால்தான் நீ அர்ஜுனனுக்கு வந்து இந்த பாதையை அவர் வந்து சொல்லி கொடுக்கிறார். அதே பாதையை கூட நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும். சோ என்னை பற்றி சதா சர்வ காலமும் அந்த பகவானுடைய நினைவுகள் இருந்து அவருக்கு வந்து தொண்டு புரிந்து நாம வந்து அவரிலே லயித்து நிச்சயமாக அவரிடத்தில் சேரக்கூடிய பாக்கியத்தை நாம பெறுவோம் என்று இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ இந்த 9வது அத்தியாயத்தில் நாம் என்னெல்லாம் தெரிஞ்சின்றோம் அப்படின்னாக்கா, கிருஷ்ணரை பற்றிய முழுமையான உண்மை, அவரது உடல், அவரது மனம் மற்றும் அவரும் எல்லாரும் ஒருவரே இல்லையா? அவர் வேறு, அவருடைய ரூபம் வேறு அல்ல. இரண்டுமே ஆன்மா, அவருடைய பரமாத்மா ரூபமும் உடலும் ஒன்றுதான். அதனால்தான் பகவானுக்கு வந்து அதாவது அத்வைதம் என்று அவருடைய ரூபத்திற்கு அத்வைதம் என்று சொல்வார்கள். ஏகத்வேனா என்ற சிங்கல் இல்லையா? சோ அடுத்து அந்த இந்த அசுத்தமான பௌதிக உலகின் பிடியிலிருந்து விடுபடுவதற்கு ஒரே வழி கிருஷ்ண உணர்வு தான். பக்தி உணர்வுல மட்டும்தான் நம்ம பகவான் மீது செலுத்தக்கூடிய பக்தியாலதான் நம்ம இந்த அடிமை தலமா இருக்கக்கூடிய இந்த கட்டுண்ட ஆன்ம நிலையிலிருந்து நம்ம வந்து விடுதலை அடையக்கூடிய அந்த நிலைக்கு நாம தள்ளப்படுவோம். கிருஷ்ணரை பற்றிய பொறாமை சிந்தனை யாருக்கு இருக்கும்னாக்கா, எக்ஸாம்பிள் கம்சனுக்கு இருந்தது, அதே மாதிரி பிரகலாதனுடைய தந்தையான இரண்யகசிபுக்கு இருந்தது. சோ யாரெல்லாம் இந்த அசுர குணங்களோடு இருக்கின்றார்கள், நாத்திக பண்புகளோடு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே அவரை பார்த்தால் பொறாமையதான் இல்லையா? பக்தி அன்பில் ஒருவர் கிருஷ்ணரை நினைத்து கொண்டிருக்க வேண்டும். அதுதான் பக்தி. கம்சன் கூட எப்பயுமே நினைச்சிட்டு இருந்தான், ஆனா அவரை கொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தான். அதுதான் வித்தியாசம். நாம எல்லாம் பக்தியில நினைச்சா அவன் வந்து கொல்லணும்னு நினைச்சான். நேர்மையான ஆசிரியர் மூலம் கற்று கிருஷ்ணரை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். தவறான மூலத்தளத்தில் தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். மாதாஜி அனுப்பிச்சிட்டேன். தேங்க்யூ மாதாஜி. ஒரே நிமிஷம் இருங்க, கிடைச்சது. ஏன்னா நேத்து நானும் இங்க சொல்ல முடியாம போயிட்டேன். நான் ஒரு நிமிஷம். சாப்டர் இங்கதான் இருந்தோம் இல்லையா? இந்த மாதிரி இந்த அம்சங்கள் எல்லாமே இந்த இதுல நம்ம படிச்சோம். தூய பக்தி சேவை, அனன்ய பக்தியை பற்றி சொல்லியிருந்தார். சோ அன்போடையும் அதே மாதிரி பக்தியோடும் நாம பகவானுக்கு ஒரு இலை, பூ, அதுக்கப்புறம் பழம், நீர் கொடுத்தா அதுவே எனக்கு போரும், அதை நான் ஏற்கின்றேன்னு சொல்லிட்டார். சோ கீர்த்தனங்கள், ஹரிநாம ஜபம் ஒன்றுதான் நமக்கு வந்து இந்த பௌதீக உலகத்திலிருந்து நமக்கு விடுதலை அளிக்கக்கூடியது ஒன்று. சோ அதே மாதிரி டிவோட்டி அசோசியேஷன், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். தெய்வ வழிபாடு, இந்த தேவி வழிபாடு, இது தெய்வ வழிபாடு கிடையாது, தேவி வழிபாடு. அப்படின்னாக்கா பிற தேவர்களை வணங்குவது, ஜென்ரலா அந்த ஸ்பெல்லிங் வந்து தப்பு. சோ நம்ம பிற தேவர்களை வணங்குவது நம்ம வந்து செய்யக்கூடிய செயல்தான். ஆனால் பகவானை சேவித்தாலே எல்லாரையும் நம்ம வணங்கக்கூடிய அந்த நிலைக்கு அதுல எல்லாமே அடங்கி விடுகின்றது. நம்ம பிற தேவர்களை வணங்கும் பொழுது இன்டைரக்டா நம்ம பகவானை தான் வணங்குகின்றோம். அந்த பிற தேவர்களும் நமக்கு வழங்கக்கூடிய வரங்கள் எல்லாம் பகவானுடைய அருளால் அவர்கள் பெற்று அதை நமக்கு கொடுக்கிறார்கள். சோ அவர்கள் எல்லாம் படைத்தவர் பகவான் தான். ஆனால் எதற்காக படைத்தார்? இந்த பௌதீக லோகத்தை ஆள்வதற்காக, நம்மளை எல்லாருமே நல்வழியில எடுத்துட்டு போகிறதுக்காக தான் வந்து அவர்களை படைத்தார். ஒரு பக்தன் வந்து தொடக்கத்தில் சில சமயங்கள் வந்து நம்ம வந்து தவறு இழைத்தாலும் அது வந்து பகவான் வந்து அவர்களுக்கு ரட்சணை என்பதை வழங்குகிறார். சோ தூய பக்தன் கீழே விழ வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறதுக்கான அறிவிப்பையும் செய்ய சொல்கின்றார் அர்ஜுனருக்கு. ஒவ்வொருவரும் பரமபுருஷ பகவானின் மார்பில் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் அவர் நித்திய மகிழ்ச்சியோடு இருக்க முடியும் என்பதை இதோட வந்து நான் இந்த சாப்டரை வந்து நிறைவு செய்கின்றேன். சோ அதோட வந்து இப்போ கோலோகா சார்ட்டையும் நம்ம பார்க்கலாம். ஒரு நிமிஷம் இருங்க. நேத்தைய அத்தியாயத்துல கோலோகா சார்ட் உங்க எல்லாருக்கும் நான் வந்து காட்ட முடியாம போயிடுது. இதுதான் அந்த கோலோகா பிருந்தாவனம் என்பது. இங்க நீங்க அந்த கீழே பாத்தீங்கன்னாக்கா இங்க எங்க இருந்தெல்லாம் ரெஃபரன்ஸ் எல்லாமே கொடுத்திருக்காங்க. இதை வந்து செய்தவங்க வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோகுலானந்தா டெம்பிள், ஹரே கிருஷ்ணா லேண்டு, கருப்பூர் சேலம் வந்து கொடுத்திருக்காங்க, தமிழ்நாடு. போன் நம்பர் எல்லாம் கூட கொடுத்திருக்காங்க. இந்த ஐ திங்க் பாலாஜி பிரபு, நீங்க இந்த கோலோகா சார்ட் போட்டீங்களா? ஷேர் பண்ணீங்களா? ஷேர் பண்ணிட்டீங்களா? ஓகே, தேங்க்யூ. அவர்தான் பண்ணினார். ஓகே. சோ பிரம்ம சமீதையில வந்து 43வது பிரம்மர் பாடுறது. சோ அவருடைய இதுல ரெஃபரன்ஸ் கோலோக நாமி நிஜதாமி தலேஷ தஸ்ய
தேவி மகேஷ ஹரிதாமசு தேஷு தேஷு தே தே பிரபாவ நிச்சயா விஹிதாச்சயேன கோவிந்தமாதி புருஷாம் தமஹம் பஜாமி. ஆதி புருஷம் என்பது அவர்தான் என்பதை வந்து முதலில் தோன்றிய புருஷர் யார் என்றால் அவர்தான். சுப்ரீம் என்ஜாயர் யார் என்றால் அந்த பரம்பொருள் தான் என்பதை வந்து பிரம்மரும் வந்து பாடுகின்றார் பிரம்ம சமீதையில வந்து. சோ மீண்டும் இங்க பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் உட்கார்ந்து நீங்க பிரம்ம ஜோதிர் இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு அண்டத்துல நீங்க பார்க்கும் பொழுது நம்ம எத்தனாவது 7வது பூர்லோகம். அதாவது இன்னும் பெருசா நான் இத பெருசு பண்ணேன்னா உங்களுக்கு அது எழுத்தால நல்லா பார்க்க முடியும் இல்லையா? சோ இந்த மகத்தத்துவம் என்பது 7 உரைகளை கொண்டது. சோ இந்த 7 உரைகள் வந்து பாத்தீங்கன்னா அகங்காரம், அதுக்கப்புறம் வந்து இந்த பஞ்ச மகாபூதங்கள், மகத்தத்துவம் என்பது இல்ல லாஸ்ட் லேயர் மனம் என்பது. இந்த இத்தனையுமே வந்து இந்த 7 லேயர்கள் எப்படி ஒரு தேங்காய் ஓட்ட நம்ம வந்து பார்க்க அந்த மாதிரி ஒரு அனாலஜில நம்ம எடுத்துட்டு போறோம் இல்லையா? சோ இங்க கர்ப்போதகம் என்னும் அந்த கடல்ல வந்து வந்து படுத்துட்டு இருக்கார் யாரு? கர்ப்போத கஷாய் விஷ்ணு. இவர் விஷ்ணு. இவர் வந்து 2வது புருஷ அவதாரம். சோ இவருடைய நாபியிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த தாமரை தண்டு வந்து 14 லோகங்களை கொண்டது. சோ இந்த இறுதியில மேல பாத்தீங்கன்னாக்கா பிரம்மர் வந்து தாமரை போல உட்கார்ந்திருக்கார். சதுர்முக பிரம்மா நமக்கு இருக்கிறது இல்லையா? சோ இங்க சத்தியலோகம் என்பது பிரம்மலோகம். தப்போலோகம் என்பது 4 குமாரர்கள். அதாவது பிரம்மருடைய 4 சனதா, சனந்தா, சனகா மற்றும் சனத்குமாரர். இவர்கள் 4வரும் இருக்கக்கூடிய, அதாவது சேஜஸ் ரிஷி முனிகள் எல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள் இது. ஜனலோகம் என்பது பிரஜாபதிகள், அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் இவங்க எல்லாம் இருக்கக்கூடிய இடம். மகர்லோகம் என்பது பிருகு முனி இருக்கக்கூடிய அவர் மற்றும் வேறு இருக்கக்கூடிய பிரஜாபதிகள் எல்லாம் இருக்கக்கூடிய உலகம் இது. ஸ்வர்லோகம் என்பது ஸ்வர்கலோகம். இங்க வந்து இந்திரன் வந்து அதாவது தேவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இடம் இது. புவர்லோகம் என்பது கோஸ்ட்லி ஸ்பிரிட்ஸ், அதாவது ஆத்மாக்கள் அங்க இருக்கக்கூடியது. அதாவது இந்த தற்கொலை செய்யறோம் இல்லையா, அந்த பேய் பிசாசுகள் எல்லாம் இருக்கக்கூடிய இடம் எல்லாமே இந்த இடம் தான். பேய் பிசாசு நம்மளோட வந்து வல்லமை புரிஞ்சதுதான், சக்தி உடையதுதான். அதனாலதான் நமக்கு மேல இருக்கக்கூடிய லோகம். நமக்கு மேல வல்லமை இருக்கக்கூடிய அனைவருமே நமக்கு மேல் லோகங்கள்ல இருக்காங்க இல்லையா? சோ நாம வந்து மனிதர்களாக இருக்கக்கூடிய 84 லட்சம் விதமான உயிர்வாழிகள். இதுல மனிதர்களே 4 லட்சம் விதமா இருக்கும்ன்றத வந்து சொல்றாங்க. இது வந்து ஒரு அண்டம். நமக்கு வந்து சதுர்முக பிரம்மா இது மாதிரி 10,000 தலை இருக்கக்கூடிய அண்டம் கூட உண்டு. அதனால அந்த உலகத்துல எந்த விதமான மனிதர்கள் இருக்காங்கன்றது நமக்கு தெரியாது. சோ நம்ம இருக்கக்கூடியது சதுர்முக பிரம்மா. இதுக்கு நமக்கு கீழே இருக்கக்கூடிய 7 லோகங்கள் அத்தல, வித்தல, சுத்தல, தலாத்தல, மகாத்தல, ரசாத்தல, பாத்தால. அந்த அந்தந்த அந்தந்த இதுல வந்து கிரகத்துல வந்து இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே இங்க சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ நாகர்கள், தைத்தியர்கள், அதாவது தைத்தியர்கள் என்றால் அசுரர்கள். சோ ஆதித்யர்கள் என்றால் வந்து தேவர்கள் என்று சொல்லுவாங்க. அதோட சேர்ந்து 28 நரகலோகங்களும் இந்த இதுல உண்டு. இதுக்கு இந்த இந்த லோகத்திற்கே வந்து அச்சாணியாக இருக்கிறது வந்து துருவலோகம். எப்பொழுதுமே நித்தியமாக இருக்கின்றது என்பது சொல்லுவாங்க. சோ பாகவதத்துல இதற்கான ரெஃபரன்ஸும் வந்து அழகா சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு உயிர் வாழிக்குள்ளேயும் இருக்கக்கூடியவர் யார் என்றால் ஷிரோத கஷாயி விஷ்ணு. அதாவது இவர் 3வது புருஷ அவதாரம் என்பது. சோ இங்க அதையும் வந்து அழகா சொல்லப்பட்டிருக்கின்றது. இது ஒரு அண்டத்தினுடைய இப்ப நாம இங்க பார்க்கக்கூடிய இந்த முத்துக்கள் இருக்கு இல்லையா, இதை நம்ம கிராஸ் செக்ஷன் பண்ணா இதுதான் ஒரு அண்டம் என்று நாம பார்க்கின்றோம். சோ பகவான் இங்க கார்ணோத கஷாயி விஷ்ணு. அவருடைய சுவாசம், அவருடைய உடல் நாளங்கங்கள் இருந்துதான் சம்பு மற்றும் ரமாதேவி மற்றும் மாயை இவங்க எல்லாருமே வந்து தோன்றுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய சுவாசத்திலிருந்து அநேக அண்டங்கள் வந்து பிறக்கின்றன. சோ இந்த பிரம்ம ஜோதிர் என்பது இந்த காரணக்கடல் வந்து அந்த பவுண்டரி தான் வந்து பிரம்ம ஜோதி. சோ இது சதாசிவ லோகம், இது மகாகால தாமம். பாதி வந்து சிவபெருமான் கூட வந்து ததாசக்தியில் இருப்பவர் தான் என்று சொல்வார்கள். he is more than ஜீவாத்மா, பட் ததாசக்தி என்று சொல்வார்கள். ஏனென்றால் he is the highest level devotee of the ஹரி அப்படின்றது. சோ இந்த இடம் வந்து அந்த சதாசிவ லோகம் இருக்கக்கூடியது வந்து மகேஷ தாமம் என்று சொல்வார்கள். தாம் என்றால் ஸ்தலம். இதற்கு மேல வந்து வைகுண்டங்கள். இங்க வைகுண்டத்துக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி மேல வந்து நம்ம பார்க்கும்போது இந்த தாமரை பூ போல இருக்கக்கூடியது 108 பெட்டல்ஸ் இருக்கும். அதாவது அந்த இதழ்கள் இருக்கும் இல்லையா, இந்த 108மே வந்து 108 வகையான பசுக்களை வந்து சொல்கின்ற. அதாவது ஒரு பசு வந்து 25, அதாவது ஒரு வெரைட்டி வந்து 4 விதமான வெரைட்டிஸ்ல வந்து 25 பசுக்கள் இருக்கு. அதுக்கப்புறம் 8 வந்து அதனுடைய, அதாவது பாத்தீங்கன்னா அந்த
அந்த பசுக்கு இருக்கக்கூடிய அந்த முன்னாடி இருக்கக்கூடிய அந்த அலகு இருக்கு இல்லையா, அது வந்து வெவ்வேறு நீண்டதா இருக்கக்கூடிய வெவ்வேறு வெரைட்டிஸ் வந்து 108 பசுக்கள். ஆனா இதுவும் சொல்லுவாங்க. அடுத்து வந்து 108 கோபகோபீஸ் வந்து 108 இதழ்கள் என்றும் சொல்வார்கள். இது சென்டர்ல வந்து நம்ம ராதாகிருஷ்ணர் இருக்கிறது வந்து சொல்றாங்க. இந்த 8 பேருமே வந்து ஃபர்ஸ்ட் லெவல்ல இருக்க விஷாகா, சுசித்ரா, இந்துலேகா, சம்பகாலா, அதுக்கப்புறம் ரங்கதேவி, அதுக்கப்புறம் துங்க வித்யா, சுதேவி, லலிதா. இவங்க எல்லாருமே வந்து வெரி க்ளோஸ் டு ராதாராணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த நிலையில் தான் இவங்க எல்லாருமே. ஸோ இந்த இடத்துல வந்து 4 வேதங்கள் வந்து இந்த கோலோகம் வந்து கிருஷ்ணரை நாம சேவிச்சால் அவருடைய இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு நாம வருவோம். அதாவது முக்தி பெற்றால். இந்த 4 வாயில்களும் 4 வேதங்கள் வந்து காக்கின்றன. ஸோ முதல்ல கிருஷ்ணருடைய விரிவாக்கம் வந்து பலராமாக விரிவாகின்றது. அதுக்கப்புறம் வந்து வாசுதேவராக. ஸோ இந்த வாசுதேவ வாயிலும் இருக்கின்றது. 3வது. அடுத்து சங்கர்ஷ்ணனாக. சங்கர்ஷ்ண வாயிலும் இருக்கின்றது. அடுத்து வந்து அனிருத்தன், பிரத்யும்னன், அதுக்கப்புறம் வந்து அனிருத்தன். ஸோ இந்த ஒவ்வொரு வாயிலுமே அவங்க இருக்காங்க. இந்த மாதிரி வந்து அவங்களுடைய வாயில்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்து இந்த லேயர்ஸ், அவுட்டர் லேயர் பார்த்தீங்கன்னாக்கா மதுரா, ஜெகநாத் பூரி, துவாரகா இது எல்லாமே ரெஃபரன்சஸ் உண்டு. பத்ம புராணம் இருக்கு, உபனிஷத்துக்கள் ரெஃபரன்ஸ், அதுக்கப்புறம் பிரம்ம சமீதா, அதுக்கப்புறம் பாகவதம் ரெஃபரன்ஸ் எல்லா இடத்துலயுமே கிராஸ் செக் பண்ணி தான் இந்த சார்ட்டே வந்து அவங்க வந்து தயாரிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து இங்க அயோத்தியை இருக்கின்றது. ஸோ இங்க நம்ம இந்தியால எப்படி அயோத்தி இருக்கு, பேசிக்கலி மேல் உலகத்தினுடைய பிரதிபிம்பம் தான் நாம் இந்த இந்த லோகத்துல வந்து பாக்குறதே. ஆனா நாம் எல்லாருமே புண்ணியம் செய்தவர்கள். இவை அனைத்தும் நாம வாழக்கூடிய இந்திய பரத கண்டத்தில் தான் இருக்கின்றது. வேற எந்த இடத்துலயுமே இல்ல. நம்ம பரத கண்டத்துல தான் இருக்கு. அதனாலதான் பேசிக்கலி இந்தியனாக பிறப்பதற்கு கூட நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க வி ஆர் பயஸ். பேசிக்கலி தர்மத்தை அறிந்தவர்கள். நாம நிறைய புண்ணியம் செய்திருக்கின்றோம். இந்த புண்ணியமான பிறவியை நாம என்னைக்கும் இழக்க கூடாது. சோ இந்த அயோத்தியா இங்க ராம, லக்ஷ்மண, சீதா பிராட்டி, அனுமன் இருக்கக்கூடிய இது. சோ ராமனை வணங்கினால், ராம ரூபத்தில் நாம் பகவானை சேவித்தால் நாம இந்த இடத்திற்கு வருகின்றோம். அடுத்து வைகுண்டங்கள் அநேகமா இருக்கும். செகண்டரி எக்ஸ்பான்ஷன்ஸும் இருக்கு. மேல இந்த பகவானுடைய ஆற்றல்கள் வந்து விரிவாங்கம் அடையிறது எல்லாமே விலாச விரிவாக்கம் என்று சொல்வோம். சோ அங்க ஆற்றல்களில் இப்போ கிருஷ்ணா எக்ஸ்பான்ஸ் டு பல்ராம், பல்ராம் டு வாசுதேவ், அதுக்கப்புறம் சங்கர்ஷ்ணன், அனிருத்தன் இது எல்லாமே வந்து எல்லாருக்கும் ஒரு போல ஆற்றல்கள் தான். நாராயணன் எல்லாருமே இங்க இங்க செகண்டரி கிரியேஷன்ஸ் மீண்டும் வந்து பார்க்கணும். அனிருத்தன் இருக்கிறாரு, தாமோதரா இருக்கிறாரு, பத்மநாபன் இருக்கின்றார், இவன் புத்தா. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புத்தா இஸ் ஆல்சோ இன்கார்னேஷன் ஆக்சுவலி. வசுதேவர் இருக்கின்றார், நாராயணன் இருக்கின்றார், ஸோ நரசிம்மர், லக்ஷ்மி, சங்கர்ஷ்ணன், சரஸ்வதி எல்லாருமே இங்க இருக்காங்க. ஸோ அதாவது அவங்கவுங்க இருக்கு. அதோட சேர்ந்து ஸ்ரீ சுக்திகளும் வந்து இருக்காங்க இந்த இடத்துல. பகவானுடைய ஆயுதங்கள் எல்லாமே, அதாவது கருட ஆழ்வார், சக்கரத்தாழ்வார், ஸோ இங்க ஆழ்வார்களும் வந்து இங்க இருக்காங்கன்றதை நாம புரிந்து கொள்ளணும். ஸோ இது 4 வாயில்கள் இல்லையா. புண்டரிகா என்பது ஒரு வாயில், அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் சுமுகா என்பது ஒரு வாயில், அஷ்டதிக் பாலக, அஷ்டதிக்கு கஜங்களும் உண்டு இங்க இந்த கார்னர். குமுதுசுகா அப்படிங்கிறது, பிரச்சண்டா அதாவது குமுதா அப்படிங்கிறது ஒரு வாயில். இந்த மாதிரி சங்குகர்ணா, சோ அந்த அஷ்டஜிக் வாமனா இங்க வாமனத்திலையும் வாமனா இது அவருடைய வைகுண்டமும் உண்டு உண்டு. இத்தனை வைகுண்டங்கள் வந்து மேலே இருக்கின்றன. சோ இது வந்து இந்த உலகம் அவருடைய படைப்புல வந்து 3/4 பாகம் வந்து ஆன்மீக உலகம், 1/4 பாகம் தான் நம்மளுடைய பௌதீக உலகமே. சோ இந்த 3/4 பாகத்துல வந்து நாம எப்போ போய் நம்மளுடைய சேவையை பகவானுக்கு செய்ய முடியும் என்பதை பற்றி நாம கண்டிப்பா யோசிக்க ஆரம்பிக்கணும். சோ நான் இதோட இன்னைக்கான கிளாஸை வந்து